हरे राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्ण माता जी हरे कृष्ण माता जी थैंक यू ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण माता जी ரொம்ப நாள் ஆச்சு கிளாஸ்ல பார்த்தோங்களே. ஆமா ஆமா மாதா ஜி நடுவுல கொஞ்சம் கேப் நான் கொஞ்சம் டூர் போயிட்டேன் யாத்திரை போயிட்டேன் அதனால ஓகே மாதாஜி. அதான் காலையில பாகவதம் கிளாஸ்லயும் காணுமேன்னு கேட்டேன். இல்ல இப்ப வராங்கன்னு சொல்லிட்டாங்க அப்புறம். ஆமா ஆமா ஒரு 2 நாளா வர ஆரம்பிச்சிட்டேன் முந்தா நாள் தான் வந்த ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நிமிஷா இன்னைக்கு தாரணி மாதாஜி வீட்டுல ஏதோ தாமோதர ஆரத்தி நடக்குது அதனால என்ன எடுத்துக்கிறீங்களான்னாங்க சரி ஓகே ஓகே ஓகே. சேவை அவனுக்கு சேவை செய்ய எப்ப வாய்ப்பு கிடைச்சாலும் பண்ணலாம் அப்படின்னு வந்துட்டேன் அதான் ஜானகிராமன் பிரபுஜி கூட கேட்டாரு எங்க மல்லிகா மாதாஜி கிளாஸ் இருக்கா இல்லையான்னு. ஓகே ஓகே 3 o'clock இருக்கான்னு கேட்டாரு. ஓ நம்ம நம்ம ஊருக்கு போயிட்டு வந்துட்டால என்னமா கிடைக்கும் ஓகே ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி நம்ம ஆரம்பிச்சிடலாமா பிரபு ओके माता जी हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. யாராச்சும் மங்களாச்சரணம் சொல்ல விருப்பப்பட்டீங்கன்னா சொல்லலாம். சிவகாமி மாதாஜி, நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா கூட சொல்லலாம். சொல்றேன் மாதாஜி, ஷேர் பண்றீங்களா? ஓ, நான் ஷேரிங் வச்சிடல. மந்திரம் உங்களுக்கு தெரியாதா? புக்ல இல்லையா? இருக்கு மாதாஜி, எடுத்து படிக்கிறேன். புக்கை பார்த்து படிச்சு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். वन्देऽहं श्रीगुरेः श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहकणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहकणललिता श्रीविशाखान्वितांस। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पदे गोपेश गोपिका कांता राधा कांत नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्य कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदयते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरतुषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमदि भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம இன்னைக்கு நம்ம இஸ்கான் மேங்களூர் சார்பா இன்னைக்கு நம்ம 11வது அத்தியாயம் பார்க்க போறோம். அவங்களுக்கு நம்ம அனைவரும் சார்பா நன்றியை தெரிவிச்சுக்குவோம். இன்னைக்கு பார்க்க போற சாப்டர் நேம் என்னன்னா விஸ்வரூப சந்தர்சன யோகம். அப்படின்னா என்ன? பகவானுடைய பிரபஞ்ச வடிவம், யுனிவர்சல் தோற்றத்தை நம்ம பார்க்க போறோம். நேத்தி நம்ம நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க பகவானுடைய விபூதி யோகம். அதுல அவருடைய பெருமைகள் எல்லாம் அவரே தன்னுடைய வாயால சொல்றாரு. அர்ஜுனர் காது குளிர கேட்கிறாரு. எவ்வளவு கேட்டாலும் எப்படி இருக்குது? அமிர்தத்தை கேட்கிற மாதிரி இருக்கு. உங்களுடைய வாயில திருவாயிலிருந்து வர்ற உங்களுடைய பெருமைகளை கேட்கும் பொழுது எனக்கு எப்படி இருக்குன்னா அமிர்தத்தை கேட்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? அதை இன்னைக்கு அவரு பகவான் கண்ணால பாக்குறதுக்கான காட்சியை அர்ஜுனனுக்கு கொடுக்கிறாரு. அர்ஜுனனோட சேர்ந்து நாமளும் பகவானுடைய விஸ்வரூபத்தை இன்னைக்கு நாம தரிசிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி மங்களாச்சரண் மாதாஜி அழகா சொல்லிட்டாங்க. இன்னைக்கு நேத்து என்ன பார்த்தோம் அப்படின்னு ஒரு ஷார்ட் சுருக்கமா சொல்லிடுறேன். நம்ம என்ன சொல்லியிருக்காங்க, 10.1 to 7 வரையிலும் என்ன பார்த்தோம் அப்படின்னா, கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். கிருஷ்ணரை யாராவது புரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியாது. எப்பேற்பட்ட யோகிகள், தவம் புரியக்கூடியவர்கள், கல்விமான்கள், அவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலுமே என்னன்னா பகவான் நமக்கு கண்ணுக்கு தோன்றாதவர், நம்மளுடைய அறிவுக்கு எட்டாதவர். யாருக்கு தோன்றுவார் அப்படின்னா தூய பக்தர்களுக்கு தோன்றுவார். அவங்களுக்கு மட்டும்தான் பகவானால உணர முடியும். அத போல அவர் எப்படி இருக்காரு? அனைவருக்கும் ஆதாரமானவர்.
எப்படி ஆதாரமா இருக்கிறாரு? அவர்கிட்ட இருந்துதான் மகாவிஷ்ணு வராரு. மகாவிஷ்ணுகிட்ட இருந்துதான் அந்த பிரபஞ்சங்கள்லாம் வெளியில வருது. அவருடைய அந்த ரோமக்கால்கள்ல இருந்து வருது. அது வந்து நீங்க 7வது சாப்டர்ல படிச்சிருப்பீங்க. அந்த பிரபஞ்சங்கள்லாம் வெளில வருது. அதுல வந்து என்ன செய்யறாரு? உருவாக்குறவரு காரணோகதாய விஷ்ணு. அவர்கிட்ட இருந்து வெளியில வர்றது கர்ப்போகதாய விஷ்ணு. அவருடைய உந்தி கமலத்துல இருந்து வரக்கூடிய பிரம்மா, அவருதான் வந்து என்ன செகண்ட் கிரியேஷன். அவர் மூலமா தான் இங்க 2வது கிரியேஷன் நடக்குது. அப்படி என்னென்ன கிரியேஷன் வருது? 7 மகா ரிஷிகள், சப்த ரிஷிகள் வராங்க. அப்புறம் 4 ரிஷிகள், 4 மகாமுனிவர்கள், சனகர், சனாதன, சனந்தன, சனத்குமாரர் அப்படின்னு அந்த 4 ரிஷிகள். அதுக்கப்புறம் 14 மனுக்கள். இதெல்லாம் வந்து யார் படைக்கிறா? பிரம்மா படைக்கிறாரு. ஆனா யாருடைய ஹெல்ப்பால? நம்ம பகவான் கிருஷ்ணருடைய மனசால அவரு படைக்கிறாரு. அப்படி படைச்சதுக்கு அப்புறம் அந்த உலகம் தோற்றுவிச்சதுக்கு அப்புறம் அந்த உலகத்துல உள்ள உயிர்வாழிகளுக்கு உள்ள எல்லாம் யார் போறா? பரமாத்மாவா யார் இருக்கார்? ஷீரோகதாய் விஷ்ணு. அவரு கர்ப்போகதாய் விஷ்ணுவோட அடுத்த விரிவங்கமா வராரு. இப்படி அனைவருக்கும் ஆதாரமா இருக்கக்கூடியவர் பகவான் கிருஷ்ணர் அப்படிங்கிறத நம்ம படிச்சோம். அப்புறம் 10.8ல இருந்து 11 வரையில என்ன பார்த்தீங்க? தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். தூய பக்தி எப்படி செய்யணும்? பகவானுக்கு களங்கம் இல்லாத பக்தி. நம்ம வந்து எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம பகவானுக்கு அவரை திருப்திப்படுத்துறதுக்காக மட்டுமே நம்ம பக்தி செஞ்சோம்னா அதுதான் தூய பக்தி. இது வந்து இந்த 4 ஸ்லோகங்களும் பகவத்கீதையோட மொத்த சாராம்சம். அதான் சதுர்ஸ்லோகின்னு சொல்லப்படக்கூடியது. அது வந்து என்னது? பகவானுக்கும் நமக்கும் உள்ள உறவு என்ன, அவருக்கு நமக்குள்ள சம்பந்தம் என்ன, அவரை நாம எப்படி அணுகலாம், அது அணுகிறதுக்கான வழிமுறை எது? பக்தி. பக்தியினால நம்ம அடையக்கூடிய பிரயோஜனம் என்ன? அவருடைய உலகத்துக்கு நம்ம போறது. இது எல்லாமே வந்து இந்த 4 ஸ்லோகத்துல அழகா வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை நீங்க நேர்த்தி படிச்சுட்டீங்க. அடுத்தது 12ல இருந்து 18 வரையிலும் என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறான். அர்ஜுனன் வந்து என்ன செய்யறாரு? தன்னுடைய ஃப்ரெண்டு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. கிருஷ்ணரை வந்து தோழனான்னு நினைக்கிறாரு. அப்புறம் தன்னுடைய அத்தை பையன் மாமா பையன் அப்படிங்கிற அந்த உறவுல அவர் பழகிட்டு இருக்காரு. பகவானுடைய அவருடைய ஆற்றல் வந்து அவருக்கு இன்னும் உணரல. சாரி, அந்த நிலையில தான் அவர் வந்து இதுவரையும் பழகிட்டு இருக்காரு. இப்ப பகவானுடைய விபூதிகள் பற்றி அவருடைய ஆற்றல் பத்தி எல்லாம் தெரிஞ்சோன்னா என்ன செய்யறாரு? அவருடைய உச்சநிலை, அவர் எந்த உயர்ந்த இடத்துல இருக்கிறாரு அப்படிங்கிறத ஏத்துக்கிறாரு. இவரை பத்தி எல்லாம் யாரெல்லாம் சொல்லியிருக்காங்க? தேவலர், அசித்தர், வியாசர் அப்படின்னு பல விதமான முனிவர்கள்லாம் பகவான் கிருஷ்ணர் வந்து அவருடைய ஆற்றல்கள், அவருடைய இதெல்லாம் லீலைகள் எல்லாம் பத்தி சொல்லியிருக்கிறாங்க. இப்ப பகவானே தன்னுடைய வாயாலேயே வந்து அதை வந்து அர்ஜுனனுக்கு சொல்றாரு. அதான் பரம் பிரம்ம பரந்தாம பரமம் பகவான் அப்படின்னு அர்ஜுனன் வந்து 10வது சாப்டர்ல அவரை வந்து அவருடைய உயர்ந்த நிலையை வந்து ஏத்துக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்தோம். அப்புறம் 19ல இருந்து 42 இதுதான் டீட்டெயிலா வந்து பகவான் வந்து என்ன சொல்றாரு? தன்னுடைய விபூதிகள்னா என்ன? ஐஸ்வர்யங்கள், அவருடைய வைபவங்கள், அதெல்லாம் வந்து அவர் விவரிக்கிறாரு. யாராவது 1, 2 சொல்ல முடியுமா அவருடைய விபூதிகள் பத்தி? நேத்தி படிச்சதுல அவர் எதுல என்னவா இருக்கிறேன்னு சொல்றாரு இல்லையா? சொல்லுங்க பிரபு, மணிகண்டன் பிரபு. ஏகாதச ருத்ரர்களில் சிவனா இருக்கிறேன். 12 ருத்ரர்களில் தேவசேனாபதியில் கார்த்திகேயனா இருக்கிறேன். மார்கசீரிஷ மாதமா இருக்கிறேன். இந்த மாதிரி இருக்காங்க. வெரி குட். சிவகாமி மாதாஜி எதுவும் சொல்ல விரும்புறீங்களா? அதான் சொல்லணுது மாதாஜி. ஓகே. நண்பர்ல அர்ஜுனரா இருக்கேன். பாண்டவர்கள்ல அர்ஜுனனா இருக்கேன். மக்கள்ல வந்து அரசனா இருக்கேன். யானைகள்ல ஐராவதமா இருக்கேன். ஒரு குதிரை பேர் என்ன ஐஸ் என்னமோ சொன்னாங்களே, குதிரையா இருக்கேன். மீன்கள்ல சுறா மீனா இருக்கேன். நட்சத்திரத்துல சந்திரனா இருக்கேன். மலைகளில் இமயமலையா இருக்கிறாரு, மேருமலையா மலைகள். இருக்கிறாரு. ஓகே மாதாஜி. அப்புறம் ஆதித்யர்கள்ல விஷ்ணுவா இருக்கிறாரு. நிறைய நம்ம வந்து பார்த்தோம். இந்திரர், தேவர்கள்ல இந்திரனா இருக்கிறாரு.
அவருடைய ஐஸ்வர்யம் வந்து சொல்ல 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 நமக்கு ஒரு நாள் பத்தாது, சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ இருக்குது. அதுல கொஞ்சம்தான் வந்து சொல்லியிருக்கிறார் பகவான். என்னுடைய விபூதிகள் வந்து எல்லையற்றவை, அதுல நான் உனக்கு வந்து அதெல்லாம் தெரிஞ்சுட்டு உன்னை என்ன ஆக போகுது அர்ஜுனா, நீங்க மட்டும் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் போல அவர் சொல்றாரு. அதை தான் வந்து நேத்தி நம்ம பார்த்தோம். இன்னைக்கு அவர் காதால கேட்டதெல்லாம் அர்ஜுனன் வந்து கண்ணால பார்க்க போறாரு. அதுதான் நம்ம வந்து 11ஆவது சாப்டர்ல பார்க்க போறோம். இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, 11.1 4 வரையிலும் உள்ள அந்த 4 ஸ்லோகங்கள்ல அர்ஜுனன் என்ன கேட்கிறாரு, தனது யுனிவர்சல் வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கோருகிறார், வேண்டுகோள் வைக்கிறாரு. அவர் வந்து கட்டளை இட முடியாது. பகவானுக்கு வந்து என்ன செய்ய முடியும், நம்ம வந்து அவர்கிட்ட ரிக்வெஸ்ட் தான் பண்ண முடியும். அவர் வந்து அர்ஜுனர் வந்து ரிக்வெஸ்ட் பண்றாரு, அவருடைய அந்த விஸ்வரூபத்தை எனக்கு காட்டுங்க, அதை காணக்கூடிய எனக்கு தகுதி இருந்ததுன்னா காட்டுங்க அப்படின்னு பணிவோட அவர் வந்து கேட்டுக்கிறாரு. அதை பத்தி நம்ம படிக்க போறோம். 5-8 வரையிலும் பகவான் கிருஷ்ணர் தனது உலகளாவிய வடிவத்தை விவரிக்கிறார். அவரே வந்து விவரிச்சு சொல்றார், எப்படிப்பட்டது என்னுடைய விவரம், என்னுடைய தோற்றம் அப்படிங்கிறத அவர் தன்வாயாலேயே அது வந்து சொல்றாரு. அதை பத்தி படிக்க போறோம். 9-14 வரையிலும் யுனிவர்சல் வடிவத்தின் அர்ஜுனனின் பார்வை. அந்த தோற்றத்தை பார்த்தோம்னா அர்ஜுனனுக்கு என்னென்ன பாக்குறாரு, அந்த அதுல தோற்றத்துல எதெல்லாம் பாக்குறாரு அப்படிங்கிறத பத்தி அநேக அற்புத தர்சனம், அநேக கண்கள் வாய்கள் அதெல்லாம் பாக்குறாரு. அதெல்லாம் வந்து பத்தி படிக்க போறோம். அடுத்தது 15-31 வரையிலும் அர்ஜுனனின் யுனிவர்சல் வடிவத்தின் அனுபவம். அதை பார்த்ததுக்கு அப்புறம் அவருக்கு என்னென்ன அனுபவம் அவருக்கு ஏற்படுது, அவருடைய நிலை எப்படி எல்லாம் மாறுது. ஃபர்ஸ்ட் அவர் வந்து எப்படி இருக்கிறாரு, நண்பனா இருக்கிறாரு. அடுத்தது வந்து 2வது சாப்டர்ல 7வது ஸ்லோகத்துல கார்பண்ய தோஷம், அந்த ஸ்லோகத்துல வந்து என்ன செய்யறாரு, பகவான் வந்து குருவா ஏத்துக்கிறாரு, தன்னை வந்து சீடனா ஆக்கிக்கிறாரு. எனக்கு வந்து நீங்க தான் எது வழியோ நல்ல வழியோ நீங்களே காட்டுங்க, நான் குழம்பி போயிட்டேன், போர் புரியறதா வேணாமா அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லி குரு சீடனா அவர் வந்து அந்த இடத்துல மாறுறாரு. அதுக்கு பிறகு பகவானா வந்து பாக்குறாரு. இந்த 10வது சாப்டர்ல பகவானுடைய அந்த உன்னத தன்மையை அவர் உணர்றாரு. இப்ப 11வது சாப்டர்ல வந்து அவருக்கு இன்னும் என்னென்ன அனுபவங்கள்லாம் வருது அப்படிங்கறத பத்தி நம்ம பார்க்க போறோம். அடுத்தது அவர் கேள்வி கேட்கிறாரு, நீ யாரு அப்படின்னு கேட்கிறாரு. அந்த அவருடைய தோற்றத்தை பார்த்தோன்னா அர்ஜுனனுக்கு என்ன வருது, ஒரு பயம் வருது. அந்த பயத்தை பார்த்துட்டு நீங்க யாரு அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு பகவான் வந்து 32-34 வரையிலும் பதில் கொடுக்கிறார். காலம் நான் அப்படின்னு சொல்லுவார், காலோஸ்மி அப்படிங்கிறாரு. இந்த உலகத்தை எல்லாம் அழிக்க வந்த காலம் நான் தான் அப்படின்பாரு. அதை பார்க்க போறோம். அடுத்தது அதெல்லாம் பார்த்துட்டு கேட்ட பிற்பாடு அர்ஜுனனுக்கு என்ன வருது, மரியாதையும் பயமும், அவர்கிட்ட வந்து அதிக அடக்கமும் வந்து ஜபம் பண்றாரு, அதாவது பிரார்த்தனை பண்றாரு. 35-46 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல பகவானை போற்றி தியானிக்கிறாரு. 47-55 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தேவை. நம்ம பகவானை பார்க்கணும், அவரை உணரணும், அவருடைய உலகத்துக்கு போகணும் அப்படின்னு யாரெல்லாம் விரும்புறோமோ அவங்க வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்ம கடைசியா பார்க்கிறோம். பக்தியா தூ அனன்யா சக்யா அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்துல நம்ம எப்படியெல்லாம் பகவானுக்கு பக்தி செய்ய முடியும், பக்தி சேவை எப்படி செய்ய முடியும். நாளைக்கு பக்தி சேவை தான் படிக்க போறீங்க, டிவோஷனல் சர்வீஸ். நாளைக்கு ஒரு 12வது சாப்டர். இன்னைக்கே அதோட முன்னோட்டமா வந்து இங்க கொடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம பார்க்க போறோம். இப்ப ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? ஸ்லோகம் ஷேர் பண்ணி வாசிக்கலாம். இதுல நிறைய ஸ்லோகங்கள்ல ஒரு குறிப்பா சில குறிப்பா கொஞ்சம் நடுவுல ஸ்கிப் பண்ணுவோம். எல்லா ஸ்லோகமும் வேண்டாம், கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டு படிச்சுட்டு போலாம். சரஸ்வதி மாதாஜி வாசிங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பாயிண்ட் 1. அர்ஜுன உவாச்ச மத் பரமம் குஹ்யத்மா சங்கீதம் யத் பிரயோக்தம் வச்சஸ்தேன மோகோ பயம் விகதோ மம. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளேன். தங்களது இத்தகு அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனது மயக்கம் தெரிந்து விட்டது. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணன். இப்ப அர்ஜுனன் வந்து சொல்றாரு, பகவான்கிட்ட சொல்றாரு, ஆன்மீக சம்பந்தமான வந்து நமக்கு வந்து ஸ்பிரிச்சுவல், அது வந்து அதெல்லாம் யார் சொல்றா, பகவான் தான் சொல்றாரு அர்ஜுனனுக்கு. எதனால சொல்றாரு, இங்க வந்து அவர் பௌதிக நிலையில இருந்துகிட்டு என்னுடைய உறவினர்கள், என்னுடைய தாத்தா, என்னுடைய மாமா, என் சகோதரன், இவங்களெல்லாம் நான் கொல்ல மாட்டேங்கிற அந்த பௌதிகத்துல அவர் இருக்கிறாரு. அதுல இருந்து அவரை வெளியில கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் பகவான் என்ன செய்யறாரு,
இந்த உடல் வந்து அழியக்கூடியது, ஆத்மா அழியாதது அப்படிங்கிற தத்துவம் எல்லாம் செகண்ட் சாப்டர்ல வந்து விளக்கமா சொல்லிட்டாரு. இந்த மாதிரி பரம ரகசியம், பரம ரகசியம், மிக மிக ரகசியம். அது வந்து 9ஆவது சாப்டர்ல படிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி ரகசியங்கள் எல்லாம் மோஸ்ட் கான்பிடென்ஷியல், அது எல்லாமே வந்து பகவான் வந்து இது வரை சொல்லிட்டாரு. அவருடைய வைபவங்களையும் வந்து என்ன சொல்லிட்டாரு, 10ஆவது சாப்டர்ல விவரமா சொல்லிட்டாரு. இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம், இந்த அறிவுரைகள் எல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் என்னுடைய மயக்கம் தெளிந்து விட்டது அப்படிங்கறது அர்ஜுனன் சொல்றாரு. மயக்கம் அப்படின்னா அவருக்கு இவ்வளவு நாளா இருக்குது. என்ன மயக்கம் இருக்குது? உறவினர்கள், சொந்தக்காரவங்க, அதாவது பௌதிகத்துல ஒரு மயக்கமா இருக்கிறாரு. இறைவனுடைய நிலையை அவர் உணரல. இந்த ஆத்மா எங்க போகணும், இறைவன்கிட்ட சேரணும், அதுதான் சொந்த இருப்பிடம் அப்படிங்கிற அந்த மயக்கத்துல அவருக்கு புரியாம இருக்கிறாரு. அப்போ இது மயக்கம் தெளிந்து விட்டது அப்படின்னு வந்து சொல்றாரு. செகண்ட் அண்ட் தேர்ட் படிங்க மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. பவாப்யேல ஹி பூதானாம் ஸ்ருதௌ விஸ்தரஷோ மயா த்வத்தஹ கமல பத்ராட்ச மஹாத்யம் அபி சாவ்யம். தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். அடுத்ததும் வாசிக்கவா? ஏவம் ஏதத் யதார்த்தம் ஆத்மானாம் பரமேஸ்வர திரஷ்டும் இச்சாமி தே ரூபம் ஐஸ்வர்யம் ஜஸ்வரம். ஐஸ்வர்யம் ஒரு நிமிஷம் சின்னதா எடுத்து சாரி ஐஸ்வரம் புருஷோத்தம. ஓகே, உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதை காண நான் விரும்புகிறேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். சொல்றாரு பகவான் வந்து கமல பத்ராட்ச, அதாவது தாமரை. கமலம்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், தாமரை. பத்ராட்சம் கமல பத்திரம், அக்ஷம்னா கண்கள். கமல அதாவது தாமரை போன்ற கண்களை உடையவரேன்னு பகவான வந்து அவர் வந்து அழைக்கிறாரு. என்ன சொல்றாரு? உயிர்வாழிகளின் தோற்றம். இதெல்லாம் நம்ம படிச்சோமா இல்லையா? எப்படி வந்து ஒரு உயிர்வாழி வந்து தோற்றமுடையது? மழையிலேருந்து வந்து மண்ணுக்குள்ள விழுந்து அது விதையிலிருந்து என்ன செய்யுது, ஒரு ஆணுடைய உடலுக்குள்ள உணவா போகும்பொழுது அங்கிருந்து அது பெண்ணுடைய கருவுக்கு மாற்றப்பட்டு ஒரு உயிர்வாழி தோற்றமடையுதுங்கிறதெல்லாம் நம்ம வந்து படிச்சிருக்கிறோம். அந்த மாதிரி அந்த தோற்றம். அடுத்த மறைவு எதுல படிச்சோம்? 8ஆவது சாப்டர்ல ஒவ்வொரு உயிர்வாழியும் இறந்த பிற்பாடு எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம தட்சிணாயனத்துல உயிர் விட்டவங்க எப்படி, உத்தராயணத்துல உயிர் விட்டவங்க எங்க போறாங்க, யார் திரும்பி வராங்க, யார் திரும்பி வரல, இதெல்லாம் நம்ம வந்து 8ஆவது சாப்டர்ல நம்ம படிச்சிருக்கோம். இது எல்லாமே பகவான் வந்து விவரமா சொல்லிட்டாரு. இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் பகவானுடைய பெருமையை வந்து அர்ஜுனர் வந்து உணர்ந்திருக்கிறாரு. இவ்வளவெல்லாம் உணர்ந்ததுக்கு அப்புறமும் உங்களுடைய உண்மையான உருவத்தை நேரடியா நான் வந்து பகவான் கிருஷ்ணர் தான் வந்து அந்த தோற்றம், 2 கை ரூபமா இருக்கக்கூடிய அந்த தோற்றம் தான் அவருடைய சுய ரூபம். அந்த ரூபத்துல வந்து கண் முன்னாலேயே அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. பார்த்தாலுமே அவர் என்ன கேட்கிறாரு? நீங்க அதை விளக்கியபடி உங்க வாயிலிருந்து நீங்க வந்து இன்னத்துல நான் வந்து எப்படி ஆதித்யர்கள்ல நான் வந்து விஷ்ணுவா இருக்கேன், ருத்ரர்கள்ல நான் சிவனா இருக்கிறேன், சேனாதிபதிகள்ல கார்த்திகேயனா இருக்கிறேன்னு சொன்னீங்கல்ல. அதை வந்து நான் வந்து இந்த பிரபஞ்ச தோற்றம் இருக்கும், நீங்க எப்படி எல்லாம் புகுந்து இருக்கிறீங்க, உங்க இந்த உலகம் முழுவதும் உங்கள எப்படி அடங்கியிருக்கு அப்படிங்கிறத வந்து நான் பார்க்க விரும்புறேன். அந்த ஐஸ்வர்ய ரூபத்தை எனக்கு பார்க்க ஆவலாக இருக்கிறேன் அப்படின்னு வந்து அர்ஜுனன் வந்து என்ன செய்யறாரு? பகவானுடைய விஸ்வரூபத்தை கோரிக்கை வைக்கிறாரு. தானே தன்னுடைய முயற்சினால பார்த்துடலாம் அப்படின்னு அவருக்கு அகம்பாவம்லாம் இல்லை. பகவானுடைய அருள் கிடைச்சதுன்னா, அதை பார்க்கக்கூடிய கண்கள், எனக்கு திவ்ய கண்கள் கிடைச்சதுன்னா எனக்கு வந்து காட்டி அருளுங்கள் அப்படின்னு வந்து வேண்டுகோள் வைக்கிறாரு. அது பார்ப்போம். 4 and 5 யார் படிக்கிறீங்க மாதாஜி? மாறி மாறி வாசி. மன்யசே யதி தத் மயா द्रष्टुम इति प्रभो योगेश्वर तदो मे त्वं தர்ஷயாத்மானம் அவ்யயம். உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால்
எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டியருளும். அடுத்தது வாசிக்கிட்டுமா? பஷ்யமே பார்த்த ரூபாணி சதசோ சஹஸ்ரஷ நானா விதானி திவ்யானி நானா வர்ணாக்ருதினி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிருதாவின் மகனே, என் தன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப என்ன சொல்றாரு அர்ஜுனர் வந்து, உங்களுடைய விஸ்வரூபத்தை நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா எனக்கு காட்டி அருளுங்கள் அப்படின்னு வந்து கோரிக்கை வைக்கிறாரு. அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை யாரால பார்க்க முடியும்? இறைவன் வந்து அவர் விருப்பப்பட்டாதான் அவர் காட்ட முடியும். பக்தன் கேட்கிறாங்கிறதுனால பகவான் இப்ப வந்து காட்ட போறாரு. எப்படி காட்டுறாரு? அதுக்கான திவ்ய கண்களை அர்ஜுனருக்கு கொடுக்குறாரு. அந்த கண்கள் இப்ப வந்து இங்க ஒரு கண்ணாடி கொடுத்துருக்குறாங்க பாத்தீங்கன்னா, பச்சை கலரு, நீல கலர், சிவப்பு கலர்னு கண்ணாடி. இப்ப நம்ம படம் பார்க்க போறோம்னா, ஒரு 3D படம் பார்க்க போறோம்னா, அங்க போனோம்னா நமக்கு ஒரு கண்ணாடி கொடுப்பாங்க. அது போட்டுக்கிட்டு போய் பார்க்கும்போது அந்த படம் வந்து நல்லா எஃபெக்டிவா நமக்கு தெரியும். அது மாதிரி இப்ப அர்ஜுனன் வந்து தன்னுடைய ஊனக்கண்களை வச்சுக்கிட்டு பகவானுடைய விஸ்வரூபத்தை பார்க்க முடியுமான்னா முடியாது. அதனால அவருக்கு திவ்ய திருஷ்டிய பகவான் இங்க கொடுக்குறாரு. அந்த திவ்ய திருஷ்டி மூலமா தான் அவர் வந்து விஸ்வரூபத்தை காட்டுறாரு. அப்ப வந்து அர்ஜுனனுக்கு வந்து விஸ்வரூபத்தை பார்க்கணும்னு எதனால அந்த ஆசை வந்தது? அவருக்கு வந்து இது 2 கை ரூபமா இருக்கக்கூடிய கிருஷ்ண ரூபமே அழகான தோற்றம் இருக்கும் பொழுது எதுக்காக கேட்கிறாரு அப்படின்னா, பிற்காலத்துல இந்த கலிகாலத்துல நம்ம மக்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன செய்யறாங்க, போலி சாமியார்லாம் வந்திருக்கிறாங்க. நான் அப்படின்னு நான் கடவுள்னு சொல்லிக்கிறவங்கள்ட்ட போய் உன்னுடைய விஸ்வரூபத்தை நீ காட்டு. பகவான் வந்து காளிங்க நர்தனம் ஆனாரு, அவரு கோவர்த்தனகிரிய ஒரு சுண்டு வரல தூக்குனாரு, அதெல்லாம் நீ செய் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சொன்னோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒடியோ போயிடுவாங்க. அதுக்காக தான் வந்து பகவானுடைய பெருமையை வருங்காலத்துல நாத்திகர்களுக்கு உணர்த்தணுங்கிறதுக்காக தான் விஸ்வரூபத்தை வந்து அவர் பார்க்கணும்னு விரும்புறாரே தவிர அவருக்கு சொந்தமா அது பார்க்கணுங்கிற எந்த எண்ணமும் இல்லை. அதை பகவான் புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுக்கிறதுனால அவரு என்ன சொல்றாரு, இப்ப பகவான் பேசுறாரு. என்ன சொல்றாரு? பிருதாவின் மகனே, பிருதா யாரு? குந்தியின் மகனே, என் அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் அவருடைய தோற்றத்துல என்னென்ன கலர்கள் இருக்கு அப்படின்னா, பல வண்ணங்கள். நமக்கு வந்து வானவில்ல கூட 7 வண்ணங்கள் தான் தெரியும். அதுல மிக்ஸ்டு பண்ணி பல கலரை நம்ம உருவாக்குற மாதிரிதான் இப்ப லட்சக்கணக்கான வடிவத்துல பலதரப்பட்ட நிறத்தோட பகவான் வந்து தன்னுடைய ரூபத்தினை, திவ்ய ரூபத்தினை வந்து இங்க காட்ட போறாரு பாரு அப்படின்னு வந்து அர்ஜுனர்ட்ட சொல்றாரு பகவான். மாதாஜி 6 and 9 யார் வாசிக்கிறீங்க? உஷாதேவி மாதாஜி வாசிக்கிறேன். அத்தியாயம் 11 விஸ்வரூபம். ஸ்லோகம் 6. பஷ்யாதித்யான் வசூன் ருத்ரான் அஸ்வினௌ மருதஸ்ததா பகூன் யத்ருஷ்ட பூர்வாணி பஷ்யாஷ் சர்யாணி பாரத. பாரதர்களில் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களை பார். அத்தியாயம் 11 ஸ்லோகம் 9. சஞ்சயன உவாசா ஏவம் உஹத்வா ததோ ராஜன் மகாயோகேஸ்வரோ ஹரி தர்ஷயம் ஆச பார்த்தாய பரமம் ரூபம் ஐஸ்வரம். பரமம் ரூபம் ஐஸ்வரம். சஞ்சயன் கூறினான், மன்னா, இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழு மதுர் கடவுள் தனது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ வந்து பகவான் என்ன சொல்றாரு, என்னுடைய தோற்றத்துல நீ யாரெல்லாம் பார்க்க போற அப்படிங்கிறாரு. நேற்று சொன்னார் இல்லையா, நான் ஆதித்யர்கள் விஷ்ணு, ருத்ரர்கள் சிவன், அது எல்லாமே இப்ப வராங்க பாருங்க. நான் வந்து யாரெல்லாம் இருக்காங்க, ஆதித்யர்கள் 12 ஆதித்யர்களை நீ பாரு. அஷ்ட வசுக்கள் என் மேல இருக்கிறாங்க பாரு. அப்புறம் 11 ருத்திரர்கள், அப்புறம் அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் எல்லாரையும் வந்து என்னுடைய இந்த ஒரு உருவத்திலேயே நீ வந்து
பார்க்கலாம், பல ஆச்சரியமான விஷயங்களை நீ பாரு அப்படின்னு அவரே வந்து விவரமா சொல்றாரு அர்ஜுனனுக்கு. அடுத்தது சஞ்சயன் பேசுறாரு. சஞ்சயன் யார்கிட்ட பேசிட்டு இருக்காரு? இதுவரையிலும் திருதராஷ்டிரன்ட்ட பேசிட்டு இருக்காரு. இங்க வந்து போர்க்களத்துல நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகளையும் அவர் என்ன பண்றாரு? லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அங்க திருதராஷ்டிரன்ட்ட, மகாராஜான்ட்ட அவர் என்ன செய்யறாரு? போர்க்களத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து சொல்றாரு. ஆனா முழுசு பார்க்க முடியுதா அப்படின்னா நிச்சயமா கிடையாது. இங்க அர்ஜுனனுக்கு முழு அந்த விஸ்வரூப தோற்றம் தெரியுதுன்னா அதுல ஒரு பாட்டு தான் வந்து அர்ஜுனனுக்கு அது சஞ்சயனுக்கு தெரியுது. ஏதோ தெரிஞ்ச வரையிலும் அவர் என்ன பண்றாரு? அதை எடுத்து அங்க திருதராஷ்டிரன்ட்ட அவர் விவரமா சொல்லிட்டு இருக்கிறாரு. அததான் அவர் சொல்றாரு, எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவன் யோகேஸ்வரா அப்படின்னா பகவான் கிருஷ்ணர் தான். அப்படிப்பட்ட இறைவன் வந்து என்ன செய்யறாரு? தன்னுடைய விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு வந்து காட்டுறாரு அப்படின்னு சொல்லி அதை இங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு திருதராஷ்டிர மன்னர்கிட்ட. 10-11 படிக்கணுமா? ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கட்டுமா மாதாஜி? வாசுங்க, நான் யாரு வேணா படிக்கட்டுமா மாதாஜி? வாசுங்க மாதாஜி. ஓகே. அநேக வக்ர நயனம், அநேகாத்புத தர்ஷனம், அநேக திவ்யாபரணம், திவ்யானே கோத்யதா யுதம், திவ்ய மால்யாம்பர தரம், திவ்ய கந்தானுலேபனம், சர்வாஸ்சர்ய மயம் தேவம், அனந்தம் விஸ்வதோ முகம். அந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கி இருந்தது. தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமாக, பிரகாசமாக, எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் வந்து பாக்குறாரு. பார்க்கும்பொழுது அவருக்கு என்னென்னலாம் தெரியுது? அநேக வக்ர நயனம். நயனம்னா கண்கள். அநேக கண்களை பார்க்கிறாரு. அற்புத தர்ஷனம், அநேகமான வாய்கள், வயறுகள், கைகள், கால்கள் அப்படின்ட்டு நம்மளே பாத்தீங்கன்னா இந்த ஒரு தோற்றம் இந்த படத்துல பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் நிறைய அவரை சுற்றி நிறைய தலைகள் இருக்கு. ஒவ்வொரு தலையிலும் 2 கண்கள், மூக்கு, வாய், கைகள், அப்புறம் அந்த கைகள்ல வச்சிருக்கக்கூடிய ஆயுதங்கள், அவங்கெல்லாம் அணிஞ்சிருக்கக்கூடிய அந்த ஆடைகள், அவங்க அணிந்திருக்கக்கூடிய அந்த மாலைகள், இப்படி அந்த ஆபரணங்கள் எல்லாமா சேர்ந்து எப்படி இருக்குது? பிரகாசமா இருக்குது. அவங்க பகவான் எப்படிப்பட்டவரு? ரத்னாங்கி சேவை சாதிச்சுக்குவாரு, நிர்த்தங்கி சேவை சாதிச்சுக்குவாரு. அப்படிப்பட்ட அவருடைய கிரீடம், கைகள்ல இருக்க ஆயுதங்கள் எல்லாம் எப்படின்னா வைர வைடூரியங்களால அலங்கரிக்கப்பட்டிருக்கிறதுனால ரொம்ப பிரகாசமாக கண்ணுக்கு வந்து பூசக்கூடிய அளவுக்கு எல்லையற்றதாக இப்போ காணப்படுது. அந்த மாதிரி பிரகாசம் மட்டும் இல்லாம அவர் அணிஞ்சிருக்கக்கூடிய அந்த ஆடைகள்ல அவருடைய உடல்ல இருந்தெல்லாம் நறுமணம் வருது. சந்தனம், கஸ்தூரி, அந்த மாதிரி அந்த பூசப்பட்டது, இந்த மாலைகள்ல இருந்து வரக்கூடிய வாசனை, இது எல்லாமா சேர்ந்து அவர் வந்து அர்ஜுனனுக்கு வந்து அந்த வாசனையும் உணர்றான். இப்ப பகவானுடைய அந்த விஸ்வரூப தோற்றத்தை அர்ஜுனனால பார்க்க முடியுது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. 12-13 படிக்கணும் கட்சி. அத்தியாயம் 11 ஸ்லோகம் 12. திவி சூரிய சஹஸ்ரஸ்ய பவேத் யுகபத் உத்திதா யதிபாஹ சத்ருஷி சாஸ்யத் பாசஸ்தஸ்ய மகாத்மன. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரம புருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். அத்தியாயம் 11 ஸ்லோகம் 13. தத்ரைஹ ஸ்தம் ஜஹத் கிருத்ஸ்னம் பிரவிபக்தம் அநேகதா அபஷ்யத் தேவ தேவஸ்ய ஷரீரே பாண்டவஸ்ததா. அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களையே எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ வந்து அர்ஜுனன் வந்து என்னென்ன பாக்குறாரு? ஒரு வானத்துல நமக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு சூரியன் தான் நம்ம பாக்குறோம். இந்த ஹோல் வேர்ல்டுக்கும் ஒரே ஒரு சூரியன் தான் நம்ம பாக்குறோம். ஆனா அந்த ஒரு சூரியனை நம்மளால நேரடியா கண் கொண்டு பார்க்க முடியுமானா நிச்சயமா முடியாது. நமக்கு வந்து கண்ணு வந்து கூசும்.
ஒரு சூரியனே நமக்கு கண்ணை பூசும் பொழுது இங்க வந்து என்ன சொல்றாரு, அவருடைய பிரகாசத்தை வந்து பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள், ஆயிரக்கணக்கில் சூரியன்கள் உதிச்சதுன்னா எப்படி ஒரு ஒளி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு பிரகாசமான ஜோதி வந்து ஒரு அர்ஜுனன் பாக்குறாரு. ஒருவேளை சமமாகலாம், அப்படிப்பட்ட அந்த ஒளி வந்து பல்லாயிரக்கணக்கான சூரியன்களுக்கு ஒருவேளை சமமாகலாம் அப்படின்னா அவரால் கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியல. அந்த அளவுக்கு பிரகாசமா கண் கூசம். இந்த பாத்தீங்கன்னா இந்த படத்துல பார்த்தாலே தெரியுது, பகவானுடைய தோற்றத்தை முழுமையா பார்க்க முடியல அவரால், அந்த அளவுக்கு ஒளி மிகுந்ததா இருக்குது அப்படிங்கிறத உணர்றாரு. அடுத்தது என்ன பார்க்கறாரு, இதெல்லாம் அவருடைய அனுபவங்கள், அர்ஜுனனுடைய அனுபவமா நம்ம பார்த்துக்கணும். அப்புறம் என்ன இருக்கிறாரு, பற்பல ஆயிரங்களாக வந்து எங்கெங்கெல்லாம் பிரிஞ்சிருக்கு, 14 உலகங்கள் நம்ம படிக்கிறோம். மேல் உலகம் 3, கீழ் உலகம் 3, நடு உலகம் ஒரு 3 சேர்த்து 3 உலகம்னு நம்ம சொல்லுவோம். ஆனா மொத்தம் வந்து 14 உலகங்கள். தேவ உலகத்துல இருந்து பாதாள உலகம் வரையிலும் 14 உலகங்கள் இருக்கு. அத்தனையும் வந்து எங்க பாக்குறாரு, பகவானுடைய அந்த ஒரு ரூபத்திலேயே அவர் வந்து பாக்குறாரு. அதான் பல்வேறு, எங்க பார்த்தாலும் பிரிஞ்சிருக்கு, இந்த அகிலத்துல பிரிஞ்சு கிடக்கூடிய பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் அந்த தேர்தட்டுல இருந்துட்டு ஒரே இடத்துல இருந்துட்டு அர்ஜுனனால பார்க்க முடியுது அப்படின்னு சொல்றாங்க. 14 படிக்கணும். படிக்கட்டும் மாதாஜி. படி. ரதச விஸ்மயா விஷ்டோ விஷ்ட ரோமா தனஞ்சய பிரணம்ய சிரசா தேவம் கிருதாஞ்சலி அபாஷத. பின்னர் வியப்பிலும் குழப்பத்திலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்சேறிய சிரம தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். 14 மட்டும் ஸ்கிரீன்ல தெரியுது மட்டும் கொஞ்சம் வந்து என்ன சொல்றாரு, இப்ப வந்து பாக்குறாரு. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் ரோமாஞ்சனம், அவருக்கு வந்து என்னது, ரோமங்கள்லாம் குத்திட்டு போகுது, மயிர்கூச்செறிகிறாரு. அதுதான் வந்து இங்க சொல்லியிருக்கு, கிருதாஞ்சலிர் அபாஷத்தை அப்படின்னு சொல்றாரு. என்ன பண்றாரு, அவர் வந்து அவர்கிட்ட வேண்ட ஆரம்பிக்கிறாரு, பிரார்த்தனை பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவருடைய தோற்றத்தை பார்த்தோம்னா அவருக்கு வந்து ஆச்சரியம், என்னென்ன நிலை மாறுது. ஃபர்ஸ்ட் வந்து அவர் என்ன தோழமையா தோழனா நினைச்சிட்டு இருக்கிறாரு. அடுத்தது நண்பனா நினைத்த நிலையில இருந்து குரு சீட நிலைக்கு வராரு. அதுக்கு அடுத்தது பகவான் பக்தன்கிற நிலைக்கு வராரு. இப்போ வந்து என்ன வருது, வியப்பு குழப்பம், இது எல்லாமே வந்து அவருக்கு வந்து வருது. இதெல்லாம் பாக்குறாரு. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் என்ன நிலையில அவருக்கு வந்து பலவிதமான மாற்றங்கள் அவர்ல ஏற்படுது, மயிர்கூச்செறியுது. உடனே என்ன செய்யறாரு, பகவானை வந்து வணங்குறாரு. தன்னுடைய சிரத்தை அவருக்கு தாழ்த்தி கை கூப்பி அவரை வந்து பிரார்த்தனை செய்ய போறாரு. ஏன் அப்படி பண்றாரு, அந்த அளவுக்கு அவருடைய சக்தியை இன்னைக்குதான் அவர் முழுசா பாக்குறாரு. இவ்வளவு பெரிய சக்தி அவர்கிட்ட இருக்குங்கிறதே அர்ஜுனன் கூடவே வளர்ந்து வந்தாரு, ஆனா அவருக்கு தெரியல. இப்ப அவர் பார்த்தோம்னா அவருடைய மதிப்பை உணர்ந்து அவரு பிரார்த்தனை பண்ண போறாரு. அதை நம்ம பார்க்கலாம். 15, 16 படிப்பு வச்சுட்டு माताजी. माताजी. ओके. अर्जुन उवाच पश्यामि देवांस्तव देव देहे सर्वांस तदा भूत विशेष संगान् ब्रह्माणम् ईशं कमलासन स्थं ऋषींश्च सर्वान् उरकांश திவ்யான். அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கிறேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவன், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கின்றேன். அநேக பாகுதர வக்திரதேத்ரம் பஷ்யாமி துவாம் சர்வதோ அனந்த ரூபம் நாந்தம் ந மத்தியம் ந புனஸ்தவாதிம் பஷ்யாமி விஸ்வேஸ்வர விஸ்வரூப. உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கிறேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காணவில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப அர்ஜுனன் வந்து சொல்றாரு, என்ன சொல்றாரு, பகவானை பார்த்துட்டு, கிருஷ்ணா
என்ன செய்யறாரு, எல்லா தேவர்களும் 30 தேவர்கள் நம்ம சொல்லணும் இல்லையா, அத்தனை தேவர்களையும் அப்ப தேவ உலகத்துல இருக்கவங்களெல்லாம் அவரு உடல்ல அவர் பாக்குறாரு. அப்புறம் பல்வேறு உயிரினங்கள், எத்தனை உயிரினங்கள் இருக்கு, 84 லட்சம் வகையான உயிரினங்கள் இந்த பூமியில இருக்குது. அத்தனை உயிரினங்களையும் அவர் அந்த விஸ்வரூப தோற்றத்துல அவரால் காண முடியுது. அப்புறம் என்ன பாக்குறாரு, தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவன், அவர் அங்க இருந்து வராரு, கர்ப்பவதாய் விஷ்ணுவோட நாபிக் கமலத்திலிருந்து தோன்றின அந்த தாமரை மலர்ல பிரம்மா இருக்கிறாரு. அந்த பிரம்மதேவன் அப்படின்னா பிரம்மலோகம் வரையில அவர் பார்க்க முடியுது, அந்த லோகம். அப்புறம் சிவபெருமான் இங்க இருக்கிறாரு, கைலாயத்துல இருக்கிறாரு, அவரையும் பாக்குறாரு. அப்புறம் பல்வேறு ரிஷிகள், தபலோகம், அந்த லோகத்துல மகர்லோகம், தபலோகம்னு சொல்லுவோம், அந்த லோகத்துல இருக்கக்கூடிய ரிஷிகள் எல்லாம் இவர் பாக்குறாரு. திவ்யமான நாகங்கள் பாத்தீங்கன்னா நிறைய நாகங்கள்லாம் எங்க இருக்கும் அப்படின்னா பாதாள உலகத்துலதான் இருக்கு. அப்படிப்பட்ட இந்த நாகங்கள்லாயும் இவர் பாக்குறாரு. அப்ப 14 உலகங்களையும் ஒரே இடத்துலயே அவரால் பார்க்க முடியுது அப்படிங்கிறது தெரியுது. அப்புறம் என்ன சொல்றாரு, உலகத்தின் இறைவனே விஸ்வரூபமே, அவர் போற்றி துதிக்கிறாரு. விஸ்வரூபமே உமது உடலில் எல்லாம் எப்படி பார்க்குங்க, பல்வேறு விதமான கைகள் இருக்கு, பல வயிறு இருக்கு, பல வாய்கள் இருக்கு, கண்கள் இருக்கு, எங்க பார்த்தாலும் எல்லையற்று பரவி இருக்குது அப்படிங்கிறாரு. எப்படி அவ்வளவு வாய் கை கண்ணெல்லாம் வரும், ஏன்னா அத்தனை உருவங்கள் இருக்கு அவருடைய உடல்ல. பகவானுடைய உடல்ல எல்லாருடைய உருவங்களும் அமைஞ்சிருக்கு. இப்ப பிரம்மா இருக்கார், சிவன் இருக்கார், தேவர்கள்லாம் இருக்காங்க. அவங்களுடைய முகங்கள், அவங்களுடைய கண்கள், அவங்களுடைய வாய்கள், அவருடைய வயிறுகள், இதெல்லாமே அதான் பல்வேறு கைகளா இவர் பாக்குறாரு. அப்புறம் என்ன பாக்குறாரு, ஆதியோ நடுவையோ முடிவையோ காணவில்லை, இப்படி விண்ணுக்கும் மண்ணுக்குமா நிறைஞ்சு நிக்கிறார் பகவான். நால்புறமும் அவருடைய உருவம் நிறைஞ்சு பரவி நிக்குது. அப்ப அவரால் என்ன பார்க்க முடியுது, அவருடைய முடிவு ஆதி எங்க இருக்கு, அந்தம் எங்க இருக்கு, எதுவுமே அவருக்கு தெரியல. எங்க பார்த்தாலும் பகவான் பரவி விஸ்வரூப தோற்றத்துல. அதனாலதான் அவருக்கு விஷ்ணு அப்படின்னு பேரு. விஷ்ணுன்னா என்ன, உலகமுழுக்கும் விரிந்து இருக்கக்கூடியவர் விஷ்ணு. அவருதான் இங்க காட்சி அளிக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இங்க ஸ்லோகம் வேண்டாம், நான் படிச்சிடுறேன். அடுத்தது என்ன சொல்றாங்க, அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று. அவருக்கு நெருப்பு எப்படி திக்கு திக்குன்னு பத்தி எரியுமோ அந்த மாதிரி நெருப்பு மாதிரி சூரிய ஒளி மாதிரி எங்கும் பிரகாசமா, எங்க பார்த்தாலும் பிரகாசமா ஒளி விடுறதுனால உங்களை பார்க்கறதுக்கே எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறாரு. நம்ம இதுல படிப்போம், உபநிஷத்துல வரும் ஒரு வார்த்தை, கிரண்மயேன பாத்திரேன அப்படின்னு ஒரு வேர்டு வரும். அதாவது அவருடைய முகத்தை, பகவானுடைய முகத்தை யோக மாயா மறைச்சுக்கிட்டு இருக்கு. அதை பிரகாசமா ஒளி வெள்ளம், அதுதான் இங்க பிரம்ம ஜோதின்னு நம்ம படிக்கிறோம். அந்த பிரம்ம ஜோதி பகவானுடைய முகத்தை பார்க்க விடாம கண்ணை கூச வைக்குதான். அதை கொஞ்சம் விளக்குங்க, அந்த திரையை விளக்குங்க, உங்க முகத்தை நான் பாக்குறேன் அப்படின்னு வேண்டுவாங்க. அதை போல ஒரு பக்தர் வேண்டுறது மாதிரி இங்க அவருடைய பிரகாசமான ஒளி அர்ஜுனுடைய கண்ணை கூச வைக்குது. அப்புறம் என்ன இருக்கு, பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் கையில சக்கரம்லாம் வச்சிருக்கிறான் இல்லையா, அதெல்லாம் எப்படி இருக்கு, ரத்னம், மணி, இந்த கிரீடம், இதெல்லாம் வைரம் வைடூரியத்தால அலங்கரிக்கப்பட்டிருக்கு. அதுல இருந்து வர பிரகாசம், அவர் அணிஞ்சிருக்க ஆபரணங்கள்ல இருந்து வர பிரகாசம் எல்லாம் சேர்ந்து ஒளி வெள்ளமா அவர் பாக்குறாரு. அப்புறம் என்ன சொல்றாரு, இதெல்லாம் பிரார்த்தனை, அர்ஜுனன் பிரார்த்தனை பண்றாரு. தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை, அறிய வேண்டியதில் முதன்மையானவர் நீரே, உங்களைதான் நான் எல்லாரும் உணரணும். பகவானை உணர்ந்துட்டா வேற எதையுமே உணர வேண்டாம், அந்த நிலையில சொல்றாரு. எல்லாருக்கும் அகிலத்துக்கே இறுதி ஆதாரமா இருக்கக்கூடியது யாரு, பகவான் கிருஷ்ணர், அழிவற்றவர், மிகவும் பழமையான புராதனமானவர் அப்படின்னு சொல்றாரு. தர்மத்தின் நித்திய பாதுகாவலர், தர்மத்தை பாதுகாக்கிறதுக்கு தானே அவர் இங்க இறங்கி வந்திருக்கிறாரு. எதுக்காக கிருஷ்ணரா தோன்றினாரு, பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாய, தர்மத்தை ஸ்தாபனம் பண்றதுக்காகத்தான் பகவான் இறங்கி வந்தார் இல்லையா. அதான் தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழு முதல் கடவுள். புருஷோத்தம யோகம் நீங்க 15வது சாப்டர்ல அழகா படிப்பீங்க. இதெல்லாம் அர்ஜுனர் அவரை போற்றாரு. இன்னும் என்ன சொல்றாரு, தாங்கள் ஒருவரே என்ற போதிலும், ஒரே ஒரு உருவம் தான் கிருஷ்ணங்கிற அந்த ஒரு உருவத்திலேயே அவர் இங்கெல்லாம் நிறைஞ்சிருக்காரு. வானம் பூமி இரண்டுக்கு இடையில் உள்ள இடம்னு எல்லா திசைகள்லயும் அவர் பறந்து விரிந்து வியாபிச்சிருக்கிறாரு. உங்களுடைய அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு இந்த மூலகமும் குழம்பி உள்ளது அப்படிங்கிறாரு. அப்ப யார் பாக்குறாங்க, அர்ஜுனன் மட்டும் பார்க்கல, யாரெல்லாம் பாக்குறாங்க, மத்த உலகத்துல இருக்கக்கூடிய
தேவர்கள் ரிஷிகள் அவங்க எல்லாமும் அவங்க வந்து இவரை பாக்குறாங்கன்னு தெரியுது. எப்படி பார்க்க முடியும்? இங்க போர்க்களத்துல குருஷேத்திர போர்க்களத்துக்கு வந்தோடனே கௌரவர்களுக்கும் அர்ஜுனர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த போரை பார்க்கணும் அப்படின்னு ஆசையோட வான்வெளியில வந்து அவங்க எல்லாம் காத்திருக்கிறாங்க தேவர்கள்லாம். அந்த போரை பார்க்க வந்து அவங்களுக்கு இங்க போரே ஆரம்பிக்கல. என்னத்தை பாக்குறாங்க? பகவான் வந்து கீதாபதேசம் பண்றாரு, இப்ப விஸ்வரூபத்தை தோற்றத்தை காட்டுறாரு. அதெல்லாம் பார்த்தோம்னா அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? குழம்பி போயிடுறாங்களாம். அப்ப வந்து என்ன சொல்றாங்க? தேவர்கள்லாம் வந்து உம்மிடம் வந்து என்ன செய்யறாங்க? சரணடைகிறாங்க. பயந்து போய் என்ன செய்யறாங்க? பகவான்கிட்ட சரணம் சரணம்னு வந்து அவருடைய திருவடியில சரணம் அடைகிறாங்க. உங்களுக்குள்ள வந்து புகுந்து கொள்றாங்க. அப்புறம் வந்து என்ன செய்யறாங்க? கொஞ்சம் பேர் என்ன பண்றாங்க? பயந்து போய் கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை பகவானை வந்து வேண்டுகிறாங்க. அமைதி அமைதின்னு சொல்லி ரிஷிகள்லாம் வந்து என்ன செய்யறாங்க? வேத மந்திரங்கள் எல்லாம் வாசிக்கிறாங்க. அப்படியாவது பகவான் வந்து சாந்தம் அடைவாரா அப்படின்னு. ஏன்னா பகவானுடைய அந்த ரூபம் எப்படி இருக்குன்னா உக்கிர ரூபமா இருக்கு. ஏன்னா நெருப்பு கக்குது, வாயில இருந்து நெருப்பு வருது, கண்கள்ல இருந்து நெருப்பு வருது, அவர் அணிஞ்சிருக்க ஆபரணங்கள்ல இருந்து ஒளி வெள்ளம் வெளியில வருது. அந்த உக்கிர ரூபத்தை பார்த்துட்டு எல்லாரும் பயந்து குழம்பி எல்லாரும் வந்து பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அததான் வந்து இந்த ஸ்லோகத்துல நம்ம 4ல நம்ம பாக்குறோம். 23 and 4 படிக்கணுமா கட்சி? ரூபம் மஹத்தே பஹு வக்ரத்த நேத்திரம் மகாபாஹோ பஹு பாஹுருத்வாதம் பஹூதரம் பஹு தம்ஷ்ரா கராளம் திருஷ்டவோ லோகோ பிரவ்யதிதாஸ்ததாஹம். வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகிலுள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன். ஸ்லோகம் 11, அத்தியாயம் 11, ஸ்லோகம் 23. நம சப்ருஷதீப்தம் அநேக வர்ணம் வியாத்தானனம் தீபத் விஷால நேத்திரம் திருஷ்டவாஹித்வாம் பிரவ்யாதிதாந்தர் ஆத்மா த்ருதிம் ந விந்தாமி ஷமம் ச விஷ்ணு. எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பட ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடன் உம்மை நான் காணும்போது எனது மனம் பயத்தினால் குழம்புகின்றது. எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாரு? வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் பற்பல பயங்கரமான பற்கள். அவருடைய பற்கள்லாம் எப்படி இருக்குது? அப்படியே கோர ரூபத்துல இருக்குது. ஏன்னா இப்ப பின்னாடி பார்க்க போறாரு. எல்லாரும் வந்து அந்த பற்களுக்கு இடையில நெசுங்க போறதா அவர் பார்க்க போறாரு. அந்த பல்லெல்லாம் பார்த்தோம்னா எல்லாரும் என்ன பண்றாங்க? குழம்பி போறாங்க. இப்போ நம்ம வாயை மூடி வச்சிருந்தா நம்ம முகம் வந்து ஒரு சாந்த நிலையில இருக்கும். நம்ம வாயை திறந்து வச்சிருந்து பல்ல காட்டிட்டு இருந்தோம்னாலே யாருக்குமே வந்து என்ன செய்யும்? டக்குன்னு வந்து ஒரு முகம் வந்து கொஞ்சம் வித்தியாசமா கொஞ்சம் அச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கு பல்வரிசை அழகா இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு பல் வந்து என்ன இருக்கும்? கொஞ்சம் நீட்டிக்கிட்டு தான் இருக்கும். இப்ப பகவானுடைய பற்கள்லாம் பயங்கரமா இருக்குதான். அதனால வந்து என்ன செய்யறாங்க? தேவர்கள்லாம் குழம்பி போயிட்டாங்க. எனக்கும் அதே நிலையதான், எனக்கும் ஒரே பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி பகவான்கிட்டே அவர் வேண்டாரு. இன்னும் என்ன சொல்றாரு? வானத்தை தொடுற அளவுக்கு உம்முடைய நிறம், அந்த அவர் உடல்ல இருந்து வரக்கூடிய அந்த ஒளி வெள்ளம் வந்து வானத்தை வச்சு தொடுதான். அந்த அளவுக்கு நிறங்கள் மற்றும் திறந்த வாய்கள், வாய் திறந்திருக்கிறதுனாலயே பயமா இருக்கு அப்படிங்கிறாரு. அப்புறம் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்கள். கண்கள் வந்து அவ்வளவு பெரிய கண்கள், தாமரை கண்கள் எவ்வளவு அழகா இருக்குமோ அப்படிப்பட்ட கண்கள் வந்து இப்ப விசாலமா விரிந்து பறந்து நிக்குது அந்த கண்கள். அதெல்லாம் பார்க்கும்போது என் மனசு ரொம்ப குழம்பி போயிடுச்சு. பகவானே, என்னோட மனசை வந்து இனிமே நான் பேலன்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு வந்து அர்ஜுனன் வந்து அவர்கிட்ட வேண்ட ஆரம்பிக்கிறாரு. என்ன வேண்ட போறாரு? எனக்கு இந்த ரூபத்தை பார்த்தது போதும் அப்படின்னு சொல்ல போறாரு. ஆனா பகவான் வந்து இன்னும் கொஞ்சம் அவருக்கு காட்ட வேண்டியதெல்லாம் காட்டணுமே, அதெல்லாம் இப்ப சொல்ல போறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, தனது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன், யாரு? திருதராஷ்டிரர் எல்லா புத்திரர்கள், திருதராஷ்டிரரோட புத்திரர்கள் 100 பேரு. அவங்க மட்டும் இல்லாம அவருடைய கூட்டத்துல எத்தனை மன்னர்கள்லாம் அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டா வந்து போர்க்களத்துக்கு வந்திருக்காங்களோ அத்தனை மன்னர்களும் எல்லா புத்திரர்களும்
எல்லாரும் செய்யறாங்க. அது மட்டும் இல்ல, யாராரு பீஷ்மாச்சாரியர் இவங்களுடைய தாத்தா, அப்புறம் துரோணாச்சாரியர் இவங்களுடைய குரு, அப்புறம் கர்ணன் இவங்களுடைய மூத்த சகோதரர். ஆனா இன்னும் பாண்டவர்களுக்கு தெரியாது. அப்புறம் நமது முக்கிய வீரர்கள், அவங்க மட்டும் இல்ல, நம்ம சைடு பாண்டவர்கள் சைடுல இருக்கக்கூடிய முக்கிய வீரர்கள் எல்லாருமே என்ன வந்து பகவானுடைய வாய்ப்புள்ள விரைந்து நுழைகிறார்கள். எப்படி நுழைகிறார்கள் அப்படின்னா, நதிகள்லாம் கடலை நோக்கி எப்படி போகுமோ, வந்து பல்வேறு மலைகள்ல உற்பத்தி ஆகக்கூடிய நதி பல ஊர்கள்ல ஓடி கடைசியில கடல்ல போய் கலந்துரும் இல்லையா? பல ஊர்ல இருந்து பல கிளையா வரும் நதிகள்லாம், போய் கடைசியில போய் எங்க முடியும்? கடல்ல போய் கலக்கும். அது போல இந்த வீரர்கள்லாம் என்ன செய்யறாங்க? பல வீரர்கள் அந்த பக்கத்துல இருந்து வராங்க, இந்த பக்கத்துல இருந்து வராங்க. எல்லா வீரர்களும் பகவானுடைய வாய்ப்புள்ள வந்து விரைந்து நுழைகின்றனர், நதியை போல விரைந்து நுழைகின்றனர். அவங்கள சில பேர் என்ன செய்யறாங்க? பகவானுடைய பற்களுக்கு இடையில் நசுக்கப்படுவதையும் நான் காண்கிறேன். நரன்னு அவர் கடிக்கிறாராம். அந்த அளவுக்கு எல்லா வீரர்களும் உள்ள நுழைகிறாங்கன்னா என்ன அர்த்தம்? இவர் எதை பார்க்கணும்னு நினைச்சாரோ அதை வந்து பகவான் இப்ப காட்டுறாரு. அர்ஜுனன் இப்ப யாருமே நம்ம என்ன செய்வோம்? ஒரு எக்ஸாமுக்கு போறோம்னா அந்த எக்ஸாமோட முடிவு எப்படி இருக்கும், நம்ம ரிசல்ட் என்ன வரும், நம்ம எவ்வளவு மார்க் எடுப்போம், நம்ம மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? அத போல அர்ஜுனன் வந்து இங்க போர்க்களத்துக்கு வந்தான்னா இந்த போர் நிலை வந்து எந்த நிலையில முடியும், யார் வெற்றி அடைவாங்க, நாம வெற்றி அடைவோமா? ஏன்னா வெற்றி தோல்வி சகஜம், யார் வேணா வெற்றி அடையலாம், யார் வேணா தோல்வி அடையலாம். அப்படிங்கும் பொழுது அந்த எண்ணம் மனசுல இருக்கும். அதெல்லாம் வந்து இப்ப அவரு அர்ஜுனனோட மனசுல இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எல்லாம் பகவான் நீக்கிறாரு. யாரெல்லாம் உள்ள போறாங்க அப்ப அவங்கெல்லாம் இறந்து படுவார்கள், அப்ப நீங்க தான் மிச்சம் இருப்பீங்கிறத சொல்லாம சொல்றாரு பகவான். இவர் யாரெல்லாம் கொல்லக்கூடாதுன்னு நினைச்சாரு, பீஷ்மரை கொல்லக்கூடாது, துரோணரை கொல்லக்கூடாது, தன் சகோதரர்களை கொல்லக்கூடாதுன்னு அர்ஜுனன் நினைச்சாங்க. அத்தனை பேரும் பகவானுடைய வாயில போய் நெசுங்கிறத அவர் பாக்குறாரு. எப்படி போறாங்க? எரிகின்ற அவர் வாய்க்குள்ள பகவானுடைய வாய் எப்படி இருக்கு? நெருப்பு மாதிரி பொழிந்து விட்டு எரியுது. அந்த வாய்க்குள்ள போய் எல்லாரும் ஒண்ணு கலக்கிறத அர்ஜுனன் பாக்குறாரு. இதெல்லாம் பார்த்தோன்னா நிச்சயமா அவருக்கு என்ன வரும்? நிச்சயமா பயம்தான் வரும். அததான் இங்க வந்து சொல்றாங்க. அப்போ வந்து அவர் கேட்கிறாரு பகவான்கிட்ட, யார் நீங்க, எதற்காக இங்க வந்திருக்கிறீங்க? அவர் கிருஷ்ணங்கிறதே மறந்துடுறாரு. விஸ்வரூப தோற்றத்தை பார்த்தோன்னா அவருக்கு பயம் வந்துருது. நீ யாரு, எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்கிறாரு. அதுக்கான பதில் தான் இவர் கொடுக்குறாங்க. 32 படிங்க முத்தாச்சி. भगवानुवाच कालोऽस्मिलोक क्षयकृत प्रवृत्तो लोकान् समाहर्तुम् इह प्रवृत्तः हृदे त्वां न भविष्यन्ति सर्वे एव स्थिताः प्रत्यनिकेषु யோதாக. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான் உலகங்களை அழிப்பவற்றில் மிக பெரியவன், எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களை தவிர, பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. வந்து பகவான் சொல்றாரு, யாரு நீங்க அப்படின்னு கேட்கிறாருல. அர்ஜுனன் வந்து சொல்றாரு, நான் வந்து யாரு, காலம். நம்ம வந்து பகவத்கீதை ஆரம்பிக்கும் போதே நம்ம வந்து படிச்சோம், 5 ஐட்டத்தை நம்ம படிப்போம்னு. என்னென்ன 5 ஐட்டம்? ஈஸ்வரகா, அதாவது ஜீவாத்மா, அப்புறம் வந்து பரமாத்மா, அடுத்தது காலம், அப்புறம் என்ன பண்ணும் கர்மம், இன்னொன்னு என்ன மாதாஜி, பிரகிருதி. அந்த 5 பத்தி தான் நம்ம வந்து இந்த பகவத்கீதையால முக்கியமா படிக்கிறோம். இந்த இடத்துல இந்த காலம் வருது. நம்ம ஜீவாத்மாவை பத்தி படிச்சுட்டோம், பரமாத்மா பத்தியும் படிச்சிருப்போம், பிரகிருதி பத்தியும் நம்ம வந்து படிச்சுட்டோம். இப்ப காலத்தை பத்தி நம்ம படிக்கிறோம். காலம் யாரு இருக்கிறாரு? காலச்சக்கரம். இந்த சக்கரம் தான் வந்து காலச்சக்கரம். அது வந்து என்ன சொல்றாங்க? நான் வந்து இந்த உலகத்தை அழிக்க வந்திருக்கிறேன், மிகப்பெரிய காலம் நான் தான், உலகத்தை அழிக்கிறதுல அதுதான் மிகப்பெரியவன் அப்படின்னு பகவான் சொல்றாரு. என்ன செய்யறாரு? எல்லா மக்களையும் அவர் வந்து இங்க தர்மஸ்தாபனம் பண்ணணுங்கும்போது இங்க இருக்கக்கூடிய அக்கிரமக்காரர்களை அழிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுதான் அவரு அதுக்காகவே தோன்றினவர் இல்லையா? அதுக்காகவே துவாபர யுகத்துல கிருஷ்ணனா அவதாரம் பண்ணாரு. உங்களை தவிர, பஞ்ச பாண்டவர்களை தவிர வேற எல்லாரும், இரு பக்கத்துல இருக்க அனைத்து வீரர்களையும் நான் அழிக்க வந்திருக்கிறேன் அப்படின்னு பகவான் சொல்றாரு. அப்ப பஞ்ச பாண்டவர்கள் அழிக்கப்பட மாட்டாங்கன்னு தெரியுது. அப்ப ஏன் பாண்டவர்களை விட்டு வைக்கிறாரு? குந்தி ஒரு தரம் போய் பகவான்கிட்ட வேண்டுறாங்க, என்னுடைய 5 புதல்வர்களை நீ வந்து காப்பாத்தி கொடுக்கணும் அப்படின்னு பகவான்கிட்ட வேண்டுகோள் வைக்கிறாங்க. அப்ப பகவான் சிரிச்சுக்கிட்டு ஓகே அப்படிங்கிறாரு. ஆனா 6வதா அவங்க கர்ணனை அவங்க மறந்துடுறாங்க. கர்ணனுக்காக அவங்க கேட்கல.
அதனால பகவான் என்ன சொல்றாரு, உங்களுக்கோட 5 பிள்ளைகள் உயிரோட இருப்பாங்கன்னு. அதே போல இந்த 5 பேரையும் தவிர மத்த அனைத்து வீரர்களையும் அழிக்கிறதுக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. 33 படிங்க. தஸ்மாத்வம் உத்திஷ்ட யசோ லபஸ்வ ஜித்தா சத்ரூன் புங்ஷ்வ ராஜ்யம் ஸ்முத். அது லெட்டர் சரியா தெரியல. சம்பிருத மயை வைத்தே நிஹதாக பூர்வம் ஏவ நிமித்த மாத்திரம் பவ சவ்ய சின். எனவே எழுந்து போரிட தயாராகு. உனது எதிரிகளை வென்று போருடன் பலமாக அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே சவ்யசாசியே போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன சொல்றாரு, சவ்யசாசியே அப்படின்னு கூப்பிடுறாரு. அர்ஜுனன் பேரு சவ்யசாசி. சவ்யசாசினா என்ன, எல்லாரும் வந்து வலது கையால மட்டும்தான் அம்பு விடுவாங்க, வலது கையால மட்டும்தான் வந்து வில்ல பிடிச்சு அம்பு விட திறமை இருக்கும். ஆனா இவரு இடது கையாலையும் வந்து என்ன பண்ணுவாரு, அம்பை விடுவாராம். அந்த மாதிரி திறமை படைத்தவர்னாலதான் அவர் சவ்யசாசின்னு பேரு. அப்புறம் இதுல என்ன சொல்றாரு பகவான், எழுந்து போரிடு அப்படிங்கிறாரு. இன்னமும் எதுக்கு நீ வந்து உட்கார்ந்துருக்கிற, எழுந்து போரிடு, போரிட்டு எல்லாரையும் நீ வந்து அனைத்து வீரர்களையும் அழிச்சிட்டு உனக்கு வளமான ராஜ்யம் காத்துட்டு இருக்கு. குருஷேத்திரம் இதுனா பகவானுடைய அந்த ரூபம் எது, திருதராஷ்டிரர்கள் ஆளக்கூடிய அந்த ராஜ்யம் இருக்கு இல்லையா, அந்த ராஜ்யத்தை நீ போய் ஆளலாம் அப்படின்னு வந்து பகவான் வந்து இங்க சொல்றாரு. என்ன சொல்றாரு, என்னுடைய ஏற்பாட்டால், பகவானுடைய ஏற்பாடு எப்படி, அவருடைய திட்டம் என்ன, எல்லாரையும் அழிக்க வந்திருக்கிறாரு, அக்கிரமங்களை அழிக்கிறதுக்கு வந்திருக்கிறாரு. அதனால ஏற்கனவே அவர்கள் வந்து மரணத்தை கண்டு விட்டனர். அததான் வந்து ஒரு காட்சியா வாய்க்குள்ள புகிறதெல்லாம் அவர் காட்டுறாரு. மரணத்தை கண்டு விட்டனா பகவானுடைய திட்டப்படி அவங்க அழிய போறாங்க. இதுக்கு வந்து அர்ஜுனன் துணை தேவையானா தேவையே கிடையாது. ஆனாலும் எதுக்காக அந்த அர்ஜுனனுக்கு அந்த வேலையை கொடுக்குறாரு, தன்னுடைய பக்தன் வந்து பெருமை அடையணும் அப்படிங்கிறதுக்காகதான் இந்த இடத்துல அர்ஜுனனை வந்து போர் புரிய சொல்றாரு. இன்னும் என்ன சொல்ற, போரில் ஒரு கருவியாக மட்டும் நீ செயல்படு அப்படிங்கிறாரு. நீ சும்மா என்ன பண்ணணும், செத்த பாம்பு அடிக்கிற மாதிரி நீ போய் வில்ல அம்பு விட்டீங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்கா இறந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஏற்கனவே மரணத்தை அவங்க எல்லாம் அழிஞ்சிட்டாங்க. இப்ப வந்து ஒரு டாக்டரோட கையில ஒரு கருவி இருக்கு, ஒரு சர்ஜன் இருக்கிறாரு, அவர் கையில ஆபரேஷன் செய்யக்கூடிய ஒரு கருவி இருக்கு. அந்த கருவி மூலமா ஒரு டாக்டர் என்ன செய்வாரு, அறுவை சிகிச்சை செய்யறாரு, ஒரு சர்ஜரி பண்றாரு. அப்ப வந்து அந்த சர்ஜரிய யார் செய்யறாங்க, அந்த கருவியா செய்யுது, அவர் அந்த கத்திரிக்கோளும் அந்த இதுவுமா செய்யுது, ஊசி நூலுமா செய்யுது, நிச்சயமா இல்லை, டாக்டர் தான் செய்யறாரு. ஆனா அந்த கருவியா பயன்படுறது அந்த இது அங்க இருக்கக்கூடிய ஒரு கையில இருக்கக்கூடிய சாதனம். அத போலதான் பகவானுடைய கையில ஒரு கருவியா அர்ஜுனனை வச்சுக்கிட்டு நீ போய் போரிடு அப்படின்னு வந்து சொல்றாரு பகவான். 34, 35 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 11 ஸ்லோகம் 34. துரோணம் ச பீஷ்மம் சஜைத்ரதம் ச கர்ணம் ததான்யான் அபியோத வீரான் மயா ஹதாம்ஸ்தவம் ஜஹி மாவ்யதிஷ்டா யுத்யஸ்வ ஜேதாஷி ரணே ஹபத்னான். துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர வீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம், வெறுமனே போரிடுவாயாக. உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்திடுவாய். சஞ்சய் வாச ஏதத் சத்ருவா வசனம் கேசவஸ்ய கிருதாஞ்சவிர் வேபமான கிருதி நமஸ்கிருதாவா பூய ஏவாக கிரணம் சகத்கதம் பீத பிரணம்ய. திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினான், மன்னா, முழுமுதற் கடவுளிடமிருந்து இத்தகு உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். மிகுந்த பயத்துடனும் குரல் தழுத்தழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கினான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து என்ன பாக்குறாரு,
யாரெல்லாம் வந்து என்னால அழிக்கப்பட்டவங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட் போடுறாரு. துரோணர் இவங்களுடைய குரு, அடுத்தது பீஷ்மர், அப்புறம் ஜெயத்ரதன், கர்ணன். கர்ணன் உங்க எல்லாருக்கும் தெரியும். ஜெயத்ரதன் எல்லாருக்கும் தெரியுமா? யாருக்காச்சும் தெரியுமா ஜெயத்ரதன் யாருன்னு? ஹரே கிருஷ்ணா. தெரியல. ஓகே. அவங்க யாருன்னா இவங்க துரியோதனர்களுக்கு 100 பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய தங்கச்சி ஒருத்தவங்க துச்சலான்னு இருக்காங்க. துச்சலா வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தது யாருன்னா சிந்துராஜன். சிந்துராஜனுடைய பேர் தான் வந்து இங்க ஜெயத்ரதன். அவன் என்ன செய்யறான், ஒரு தரம் பாண்டவர்கள்லாம் காட்டுக்கு வனவாசம் போனப்ப அந்த டயத்துல வந்து அந்த 13 வருஷத்துக்குள்ள வெளிப்பட்டுட்டா அவங்கள வந்து என்ன செய்யணும், திருப்பியும் 13 வருஷம் காட்டுக்கு அனுப்பிடலாம் இல்லையா, அஞ்ஞாத வாசம் முடியறதுக்குள்ள கண்டுபிடிச்சிட்டா அவங்கள திரும்பியும் காட்டுக்கு அனுப்பலாம்னு அவன் என்ன பண்ணுவான், அந்த டயத்துல போய் திரௌபதி அபகரிச்சுக்கிட்டு வருவான். அப்போ வந்து அதை பிடிக்கிறது, அவங்கள காப்பாத்துறதுக்கு பாண்டவர்கள் வெளிப்படுவாங்க. அப்ப பாண்டவர்களை வந்து மறுபடியும் நீங்க கண்ணுக்கு தெரிஞ்சிட்டீங்கன்னு சொல்லி திருப்பவும் வனவாசம் பண்ணலாம்னு துரியோதனன் திட்டம் போட்டு ஜெயத்ரதன் அனுப்புவான். அவனும் போய் திரௌபதியை அபகரிச்சுட்டு வருவான். அப்ப அவங்க பாண்டவர்கள்லாம் என்ன செய்வாங்க, பீமனும் அர்ஜுனனும் அவனை கொல்லே தீரணும் அப்படின்னு நிற்பாங்க. ஆனா திரௌபதியும் யுதிஷ்ட மகாராஜாவும் கொல்ல வேண்டாம், அவன் என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய தங்கச்சி புருஷன். தங்கச்சி யாரு? துச்சலா. துச்சலாவோட புருஷனா இருக்கக்கூடிய அவனை கொல்லக்கூடாது, அதனால மொட்டையடிச்சு அவனை அவமானப்படுத்தி அனுப்பிடுவாங்க. அதனால அவன் என்ன செய்வான், அவமானப்பட்டதுனால போய் பகவான்கிட்ட சிவபெருமான்கிட்ட போய் வேண்டி தவம் இருந்து ஒரு பெரிய வரத்தை வாங்கிட்டு வருவான். என்னை யாராலும் வெல்லக்கூடாது, அது மாதிரி ஒரு நாள் எனக்கு வரம் கொடுங்க அப்படின்னு சொன்னா, ஒரே ஒரு நாள் பாண்டவர்கள் நடக்கக்கூடிய அந்த 18 நாள் போர்ல ஒரு நாள் போர்ல மட்டுமே வந்து அவனுக்கு என்ன செய்வாருன்னா, அந்த ஒரு நாள் வந்து அவனை யாரும் வெல்ல முடியாத வரத்தை சிவபெருமான் கொடுத்து அனுப்புவாரு. அப்படிப்பட்ட நாள்ல தான் வந்து இங்க வந்து அபிமன்யு வந்து அன்னைக்கு சக்கர வியூகம் அமைச்சு அபிமன்யு உள்ள போற விட்டு என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் மகாராஜர்கள்லாம் சேர்ந்து அபிமன்யுவை கொல்லுவாங்க. அபிமன்யு பின் தொடர்ந்து வரக்கூடிய பாண்டவர்களை வந்து என்ன செய்வாங்க, ஜெயத்ரதன் தடுத்து நிறுத்திடுவான். அன்னைக்கு என்ன அவனுக்கு அந்த பலம் இருக்கு, எல்லாரையும் தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் அவன் வரம் வாங்கியிருக்கான். அதனால அவன் தடுத்து நிறுத்திடுவான். அதனால அங்க உள்ள போன அபிமன்யுவை காப்பாத்த யாரும் இல்லாம அவனை எல்லாருமா சேர்ந்து கொலை புரிஞ்சிடுறாங்க, கொன்னுடுறாங்க இல்லையா. அதை கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் அர்ஜுனன் துடிச்சு போறான். அவன் என்ன பண்றான், இத்தனைக்கு காரணம் மூல காரணம் யாரு, இந்த ஜெயத்ரதன். அவனை நான் கொன்னே தீருவேன். மறுநாள் போர்ல சாயந்தரம் அந்தி சாயத்துக்குள்ள சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்குள்ள நான் அவனை கொன்னே தீருவேன். அப்படி கொல்லலைன்னா நான் அக்னி வளைய வச்சு நான் வந்து அக்னியில நான் வந்து என் உயிரை விடுறேன் அப்படின்னு ஒரு சபதம். எல்லாம் அவசரம். அர்ஜுனனும் என்ன பண்றான், பகவானுடைய ஆதரவத்தை நினைக்கல, தன்னுடைய முடிவுல அவன் வந்து அந்த மாதிரி ஒரு சபதத்தை எடுத்துக்கிறான். அப்படிப்பட்ட டயத்துல மறுநாள் போர்ல வந்து என்ன செய்யறாங்க, ஜெயத்ரதனை கொண்டு ஒளிச்சு வச்சிருவாங்க. எல்லாருமா சேர்ந்து எல்லா படைகளும் சேர்ந்து அவனை ஒளிச்சு வச்சுட்டு போர்க்களத்துல அவனை காட்ட மாட்டாங்க. நாள் பூரா வந்து அர்ஜுனன் தேடுவான், அவன் கண்ணுக்கு வந்து அகப்படவே மாட்டான் ஜெயத்ரதன். அப்போ வந்து கடைசியா பொழுது போய் இப்ப வந்து சூரியன் வந்து அஸ்தமிக்க போற நேரம் வந்துருது. அப்ப என்ன செய்வான், வேற வழியே இல்லை, அவன் சொன்ன சபதம் பண்ணபடி அவன் வந்து அக்னியில இறங்கி ஆகணும் அர்ஜுனன். உடனே என்ன பண்ணுவான், தேரை விட்டு இறங்கி அக்னிய வளையத்தை உண்டாக்குவான், அக்னியை மூட்டுவான். அப்ப வந்து பகவான் கிருஷ்ணர் என்ன செய்வாரு, விடுவாரா, பாண்டவர்கள் பக்கத்துல இருக்கிறாரு. அவர் என்ன செய்யறாரு, தன்னுடைய சக்கராயுதத்தை வந்து விடுறாரு. அது போய் வந்து சூரியனை மறைச்சிருது. சூரியனை மறைச்சோன்னா வந்து என்ன பண்றாங்க, பொழுது முடிஞ்சிடுச்சு, இருட்டிட்டு அந்தி விழுந்துருச்சு. அப்ப வந்து நான் அக்னியில வந்து அர்ஜுனன் குதிக்கிறத பார்க்கலாம் அப்படின்ட்டு எல்லாரும் வருவாங்க. சந்தோஷமா வந்து கை தட்டி ஆடி பாடி கரகோஷம் பண்ணிக்கிட்டு அவனை கிண்டல் பண்ணிக்கிட்டு வந்து நிற்பாங்க. அப்ப ஜெயத்ரதனும் என்ன பண்ணுவான், அதை பார்க்கணுங்கிற ஆவல்ல வெளியில வந்துருவான். அவன் மறைச்சு வச்சிருக்காங்க இல்லையா, அவன் வெளியில வந்துருவான். வெளியில வந்தோடனே அவன் அடுத்த நிமிஷம் பகவான் என்ன செய்வாரு, சக்கராயத்தை திரும்ப வாங்குவாரு. சக்கராயத்தை திரும்ப வாங்கினாலும் சூரியன் வெளிப்படும். உடனே என்ன சொல்லுவாரு, அர்ஜுனா ஏறு தேர்ல அப்படின்னு சொல்லி தேர்ல ஏற சொல்லி விடு அம்ப அப்படிம்பாரு. அவன் வந்து அப்ப வந்து அர்ஜுனன் நம்ப விடுபடுறதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லுவாரு, இவனோட தலை வந்து கண்டிப்பா தரையில விழக்கூடாது, காட்டுல எங்கேயோ ஒரு இடத்துல வந்து அவங்க அப்பா வந்து தவம் பண்ணிட்டு இருப்பாரு, அவருடைய மடியில போய் விழற அளவுக்கு நீ அந்த அம்பை விடணும், அவன் தலையை கொண்டு அங்க விடணும் பாரு. ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா, அவருடைய அப்பா ஜெயத்ரதனோட அப்பா என்ன பண்ணிருக்காருன்னா, அவரு ஒரு வரம் வாங்கி வச்சிருக்காரு. யார் என்னோட பையனோட தலைய வந்து மண்ணுல விழ வைக்கிறாங்களோ அவங்களுடைய உடல், அவங்களுடைய தலை சுக்கு நூறா வெடிச்சு சதறணும்னு அவரு ஒரு வரம் வாங்கி வச்சிருப்பாரு.
அதனால அர்ஜுனன் விட்ட அம்பால அதோட தலை கொய்துட்டு போய் அப்பா தவம் பண்ணிட்டு இருக்கிற மடியில போய் விழும். அவர் கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்கும் போது மடியில வந்து பொத்துன்னு விழுந்தானே என்ன அவர் பயந்து போய் ஏந்திரிப்பாரு, டக்குன்னு ஏந்திரிப்பாரு. ஏந்திரிச்ச நிமிஷம் கீழே தலை விழும். இவரோட தலை சுக்கு நீரா உடைஞ்சிரும். வினை விதைத்தவன் வினையறுப்பான்ங்கிற மாதிரி அவங்களோட வினை அவங்களையே வந்து கொள்ளுது. அப்படிப்பட்ட அந்த ஜெயத்ரதன் அவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர், இதெல்லாம் பகவான் சொல்றாரு. அதனால நீ உங்களெல்லாம் கொல்றதுக்காக ஒன்றும் கவலைப்படாத, நீ வந்து ரொம்ப ஈஸியா போர்ல வீழ்த்திடலாம், போர் புரி அப்படின்னு பகவான் எவ்வளவுலாம் ஒரு பாண்டவர்களுக்காக என்னென்ன வேலையெல்லாம் பண்றாரு பாருங்க, அதெல்லாம் செய்யறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்துட்டு சஞ்சயன் சொல்றாரு, என்ன சொல்றாரு, இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் அர்ஜுனன் வந்து பயந்து நடுங்கி வந்து மறுபடியும் குரல்லாம் தழிதழித்த வண்ணம் பகவானுடைய அவருடைய பெரிய பேர் உதவியெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் இன்னமும் அவர் வந்து பிரார்த்தனை பண்ண போறாரு அப்படிங்கறத சொல்றாரு. என்ன சொல்றாரு, புலன்களின் அதிபதியே உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம். கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்தா ராமன் நம்ம சொன்னா எவ்வளவு ஆனந்தம் அடையிறோமோ அது எல்லாமே வந்து பகவானால உலகமே ஆனந்தம் அடையுது அப்படின்னு சொல்றாரு. அதே சமயத்தில் மாதாஜி மியூட் போட்டுங்க, மாதாஜி ருக்மிணி மாதாஜி கரகரங்க. அதன் மூலம் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றன யாரு, எல்லாரும் உங்கள்கிட்ட ஒரு ஆசை பகவான்கிட்ட பற்றுதல் கொள்கின்றன. சித்தர்கள்லாம் மரியாதையோட உங்களை வணங்குறாங்க. அதே சமயத்தில் அசுரர்கள் கெட்ட எண்ணம் பிடிச்சவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, பகவானை விட்டு விலகி ஓடுறாங்க, பயந்து போடுறாங்க. ஏன்னா பகவான் அவங்களதான் அழிக்க வந்திருக்கிறாரு, துஷ்டர்களை அழிக்கத்தானே வந்திருக்கிறாரு, அதனால அவங்க எல்லாம் ஓடுறாங்க. அப்புறம் என்ன சொல்றாரு, மகாத்மாவே பிரம்மாவிட சிறந்தவரே நீங்களே ஆதி படைப்பாளர். ஃபர்ஸ்ட் கிரியேஷன் பகவான், செகண்ட் கிரியேஷன் தான் பிரம்மா. எல்லாரும் ஏன் உங்களுக்கு வணக்கத்தை செலுத்தக்கூடாது, தேவர்களின் தேவனே அகிலத்தின் அடைக்கலமே அப்படியெல்லாம் வந்து போற்று அழிவற்றவரே சர்வ காரண காரணம். நம்ம படிப்போம்ல, ஈஸ்வரக ஈஸ்வரக பரமஹம்சக சச்சிதானந்த விக்கிரக அப்படின்னு அதுல வரும் சர்வ காரண காரணம். அந்த மாதிரி எல்லா காரணங்களுக்கும் காரணமானவர் பகவானே, எல்லா ஜட தோற்றத்துக்கும் அப்பாற்பட்டவர், ஆதி புருஷர், பழமையானவர், படைக்கப்பட்ட இந்த உலகத்தோட இறுதி நம்மளுடைய அல்டிமேட் கோல் யாரு, பகவான் கிருஷ்ணர். எல்லாம் அறிந்தவர், அறியப்பட வேண்டியவரும் நீயே. அது வந்து 15வது ஸ்லோகத்துல சாப்டர்ல வரும், வேதேச வேதாந்த அப்படின்னு வரும். அப்படிப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய உன்னதமான அடைக்கலமானவரே, எல்லையற்ற ரூபமே, எங்கும் பரவி இருக்கக்கூடிய அந்த விஸ்வரூப தோற்றமே அப்படின்னு சொல்லி அவரை வணங்குறாரு. இன்னும் என்ன சொல்றாரு, உண்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு பகவானை வந்து தன்னுடைய தோழன் நினைச்சுக்கிட்டு அவர் என்ன செய்யறாரு, ஏ கிருஷ்ணா, ஏ யாதவா, ஏ நண்பா, ஏ சகேதி அப்படின்னெல்லாம், ஏ இடையா அப்படின்னெல்லாம் அவர் வந்து கூப்பிட்டுருக்காரு. அதெல்லாம் நினைச்சு இப்ப வந்து பயப்படுறாரு. வந்து என்ன பண்றாரு, இதெல்லாம் தெரியாம நான் உன்னை வந்து அகத்தையோட கர்வத்தோட உன்னை நான் கூப்பிட்டுட்டேன். எதனால, யுத்தத்தினாலோ பிரேமியினாலோ என் குழப்பத்தினாலேயோ இல்ல என் அறிவற்ற தன்மையினாலோ இல்ல உன் மேல இருக்கக்கூடிய அன்பினாலேயோ நான் செஞ்சது எல்லாம் தப்பு, என்னை மன்னிச்சுரு அப்படிங்கிறாரு. எப்படி மன்னிக்கணுங்கிறாரு, ஒரு கணவன் மனைவியை மன்னிக்கிறா போல, ஒரு தந்தை தன்னுடைய மகனை மன்னிக்கிறா போல, ஒரு நண்பனை மன்னிக்கிறா போல என்ன நீங்க மன்னிக்கணும் அப்படின்னு வந்து வென்றாரு. பகவானுடைய திருவடியில உட்காந்துட்டு அதெல்லாம் வென்றாரு. இன்னும் என்ன சொல்றாரு, பொழுதுபோக்கான கேளிக்கையும் போது நண்பர்கள்லாம் ஒண்ணு குடியிருக்கும் போது என்ன செய்வாங்க, ஒரே படுக்கையில படுத்துக்குவாங்க, ஒரே தட்டுல சாப்பிடுவாங்க. அப்பெல்லாம் வந்து என்ன செய்வாங்க, வாடா போடா அப்படின்னு எல்லாம் பேசுவாங்க இல்லையா. அந்த மாதிரி நேரத்துல எல்லாம் நான் அவங்களை வந்து பலவிதமா அவமரியாதை பண்ணியிருக்கிறேன். நான் செஞ்ச இந்த குற்றங்களுக்கெல்லாம் என்னை தயவு செஞ்சு மன்னித்து விடுங்கள் இறைவா அப்படின்னு பகவானுடைய அந்த உன்னத தன்மையை உணர்ந்து அர்ஜுனர் வந்து இப்ப வேண்டாரு. இப்ப அவருடைய நிலைமை எப்படி மாறி இருக்கு பாருங்க, ஆரம்பத்துல இருந்ததுக்கு இப்ப. மத்தாஜி நானே வாசிச்சிடறேன், டைம் நேரம் இருக்கிறதுனால. அப்புறம் நான் கடைசியில உங்களுக்கு கொடுக்குறேன். அத்ருஷ்ட பூர்வம் சுஷிதோஸ்மி திருஷ்டுவா பயேன சப்ரம் யதிதம் மனோமே ததேவ வே தஷய தேவ ரூபம் பிரசீத தேவேஷ ஜெகன் நிவாச அப்படிங்கிறாரு. ஜகத்துக்கே அகிலத்தின் அடைக்கலமே அப்படிங்கிறாரு. பகவானதான் அப்படி வந்து என்ன சொல்றாரு, உங்களுடைய இந்த விஸ்வரூபத்தை பார்த்ததுக்கு அப்புறம் நான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு கர்வம் அவருக்கு, அப்படிப்பட்ட ரூபத்தை பார்த்தோம்னா அவருக்கு ஒரு கர்வம் ஏற்படுது. அதை பத்தி அவர் விவரிக்கிறாரு. என்ன சொல்றாரு, ஆனா அதே சமயத்துல முதல்ல பார்த்துட்டாரு அந்த சந்தோஷம். விஸ்வரூபம் யாராருக்கோ காட்டாரு பகவான். யசோதைக்கு காட்டியிருக்கிறாரு, பீஷ்மருக்கு காட்டியிருக்கிறாரு, கர்ணனுக்கு காட்டியிருக்கிறாரு, துரியோதனுக்கு கூட காட்டியிருக்கிறாரு. ஆனா இந்த அளவுக்கு முழுமையா யாருக்குமே காட்டல. அர்ஜுனன் காட்டப்பட்ட விஸ்வரூபம் தான் முழு தோற்றம்.
ஆனா மத்தவங்களுக்கெல்லாம் எப்படி காட்டுனாங்க அப்படின்னு பார்த்தா பார்ஷியலா தான் விஸ்வரூபத்தை காட்டியிருக்கிறாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிலையில காட்டியிருக்கிறாரு. இங்க வந்து பக்தனுக்காக காட்டப்பட்ட அந்த ரூபம். அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் என்னுடைய மனம் ரொம்ப குழம்பி கிடக்குது. எனக்கு தயவு செஞ்சு கருணை காட்டுங்கள். என்னோட இந்த ரூபம் எனக்கு பார்த்த வரையிலும் போதும், உங்களுடைய தெய்வீகமான அந்த ரூபத்தை எனக்கு காட்டுங்க அப்படின்னு வந்து அர்ஜுனன் வந்து வேண்டுகோள் வைக்கிறாரு. இதுல என்ன சொல்றாரு, விஸ்வரூபமே 1000 கரங்களை உடைய இறைவனே. விஸ்வரூபத்துல வந்து பல கைகள் இருக்கு இல்லையா, சகஸ்ரஹஸ்தம். மத்தாச்சி கொஞ்சம் மீட் போட்டுங்க மத்தாச்சி அப்படின்னுட்டு அந்த கைகள்லாம் வந்து அவர் பாக்குறாரு. அப்புறம் தலையில மகுடத்தோடையும் கைகள்ல சங்கு சக்கரம் கதை தாமரை இதோட இருக்கக்கூடிய அந்த நாராயண ரூபத்தை அவர் கேட்கிறாரு. 4 கை ரூபமான அந்த நாராயண ரூபம் அதுதான் வந்து இந்த படத்துல இங்க காட்டியிருக்கு. சங்கு சக்கரம் கதாபத்மம் தங்கிய அந்த நாராயண ரூபம் மகுடம் தலையில இருக்கு. அந்த ரூபத்தை எனக்கு காட்டுங்க அப்படின்னு வந்து வேண்டார். இப்ப வந்து பக்தனுக்கு எதை கேட்டாலும் பகவான் கொடுக்குறாரு. பகவான் வந்து விஸ்வரூபத்தை காட்டுக்கணும்னு காட்டுறாரு. இப்ப 4 கை ரூபத்தை காட்டுங்கிறாரு. அதை என்ன சொல்றாரு, குரு வம்ச வீரர்களில் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் கண்டதில்லை. அததான் வந்து முழுமையான இந்த விஸ்வரூபம் வந்து அர்ஜுனனுக்கு மட்டும்தான் காட்டப்பட்டது. சஞ்சயன் கூட பார்ஷியலா தான் பாக்குறாரு. அந்த வந்து யசோதை தாயார் அவருடைய வாயில பார்க்கும்போது கொஞ்சம் தான் பார்த்தாங்க, யாருமே முழுமையா பார்க்கல. இவருக்கு மட்டும்தான் முழுமையா காட்டப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட அந்த ரூபத்தை எதனால பார்க்க முடியாது? வேதங்களை படிக்கிறதுனாலயோ, யாகங்களை செய்யறதுனாலயோ, தானங்களாலோ, தவம் புண்ணிய செயல்கள் செய்யறதுனாலயோ, கடுமையான தவம் பண்ணுறதுனாலயோ இந்த ரூபத்தை யாராவது பார்க்க முடியுமானா நிச்சயமா முடியாது. எதனால பார்க்க முடியும்? பக்தி ஒன்னாலதான். பக்தன் வேண்டுனா மட்டும்தான், அதுவும் இறைவனுடைய கருணை இருந்தால் மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு, இந்த பயங்கரமான உருவத்தை பார்த்து நீ ரொம்ப பயந்து போயிருக்கிற, அதனால போதும், அது முடிவுக்கு வரட்டும். நான் உனக்கு வந்து எல்லா குழப்பத்துல இருந்து நீ விடுதலை அடை, நீ உன்னோட மனசு அமைதி அடையும்படியா நீ விரும்பக்கூடிய அந்த 4 கை ரூபத்தை நீ இப்ப பாரு அப்படின்னு சொல்லி நாராயண ரூபத்தை பகவான் காட்டுறாரு. அடுத்தது 50ல என்ன சொல்றாங்க, இது அர்ஜுனம் வாசுதேவஸ்ததோக்த்வா ஸ்வகம் ரூபம் தர்ஷயம் ஆசபூயக ஆஸ்வாசயம் ஆசச்ச பீதமேனம் பூத்வா புனசௌமிய வபூர் மகாத்மா. இப்ப சஞ்சயன் பேசுறாரு, திருதராஷ்டிரன் என்ன சொல்றாரு, முழு முதற் கடவுளான கிருஷ்ணர் அர்ஜுனன்ட்ட இதெல்லாம் பேசினதுக்கு அப்புறம் என்ன செய்யறாரு, தன்னுடைய சுயரூபம், அதாவது 4 கை ரூபம் நாராயண ரூபத்தை ஃபர்ஸ்ட் காட்டுறாரு. அதுக்கப்புறம் சுயரூபமான இந்த 2 கை ரூபம் கிருஷ்ணர் புல்லாங்குழல வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த ரூபத்தையும் காட்டி அர்ஜுனனை உற்சாகப்படுத்துறாரு. இதெல்லாமும் சஞ்சயன் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. விஸ்வரூபத்தை பார்த்தாரு, அடுத்த 4 கை நாராயண ரூபத்தை பாக்குறாரு, அடுத்த கிருஷ்ண ரூபத்தையும் அவரு பாக்குறாரு. அதெல்லாம் பார்த்துட்டு திருதராஷ்டிரர் இதை சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறம் என்ன நடக்குது, அர்ஜுன உவாச்ச திஷ்டவேதம் மானுஷம் ரூபம் தவ சௌமியம் ஜனார்தன இதானீமஸ்மி சம்ருதா சச்சேதா பிரகிருதிம் கதஹ. கிருஷ்ணரை அவருடைய உண்மையான உருவத்துல பார்த்ததுக்கு அப்புறம் அர்ஜுனன் வந்து வேண்டாரு. என்ன வேண்டாரு, ஓ ஜனார்தனா, மனிதனை போன்ற நமக்கெல்லாம் 2 கை தானே இருக்கு, அதே போல அவர் கிருஷ்ணருக்கும் 2 கை ரூபம். அந்த மனிதனை போன்ற 2 கை இந்த ரூபத்துல அழகான இந்த ரூபத்தை கண்டு, அதுதான் சியாம சுந்தர ரூபம் அப்படின்னு சொல்லுவோம். சியாம மேகம் போன்ற அந்த வண்ணத்துல பகவான் என்ன செய்யறாரு, சியாம சுந்தரரா காட்சி கொடுக்கிறாரு. அதை பார்த்தோன்னே இவரோட மனசு என்னாவது, குழப்பத்துல இருந்து வெளியே வந்து அமைதி அடையுது. என்னுடைய சுய வெளி நான் மறுபடியும் என்னோட சுயமான அந்த இயல்பை நான் அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிறாரு. அதை குறிச்சிட்டு பகவான் என்ன சொல்றாரு, பகவான் வாச்ச சுதோதம் ரூபம் துஷ்டவாமசி ஜன்மம தேவா அபியஸ்ய ரூபஸ்ய நித்யம் தர்ஷன காங்ஷின. பகவான் சொல்றாரு, இப்படி நீ பார்க்கக்கூடிய இந்த 2 கை ரூபத்தை காண்பதற்கு மிகவும் அரிதானது. எங்க இருக்கும் இந்த ரூபம் வந்து கோலோக விருந்தாவனத்துல மட்டும்தான் பார்க்கக்கூடிய அரிதான ஒரு ரூபம். அந்த ரூபத்தை யாரெல்லாம் விரும்புவாங்க, இந்த ரூபத்தை பார்க்கறதுக்கு தேவர்களும் எப்போதும் நாடுகின்றனர். தேவர்கள்லாம் வந்து கிருஷ்ண தேவகி வயத்துல இருந்து வெளியில வரும்பொழுது அந்த குழந்தை பிறக்க போதுன்னா எல்லாரும் வந்து சிறைச்சாலையில வந்து நின்றுட்டு பிரார்த்தனை செய்யறாங்க, அப்படியாவது கிருஷ்ணரை தரிசனம் பண்ண முடியுமா அப்படின்னுட்டு. ஏன்னா தேவர்களாலையும் அந்த கோலோக விருந்தாவனத்துக்கு போக முடியாது.
வைகுண்ட லோகங்களுக்கு அவங்களால போக முடியல. அப்போ வந்து எப்ப வந்து அவரை பார்க்க முடியும்? கோலோகத்துல இருக்கக்கூடிய அந்த இறைவனை பார்க்கணும்னா அரிதானது, அதான் சுதூர் தர்ஷம் அப்படிங்கிறாரு. இந்த தரிசனத்தை பார்க்கறது வந்து தேவர்களுக்கும் காண கிடைக்காதது. அதாவது விஸ்வரூபத்தை கூட பார்த்துடலாம், 4 ரூபத்தை கூட பார்க்கலாம், ஆனா 2 ரூபத்தை பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட அரிதான ரூபத்தை நான் உனக்காக காட்டுறேன். இப்ப கிருஷ்ணர் அப்ப வந்து துவாரகையில வசிச்சாரு. அப்ப வந்து நம்ம துவாபர யுகத்துல இருக்கும் பொழுது மத்தவங்க எல்லாம் ஏன் தரிசனம் பண்ணல அப்படின்னா, அவங்க எல்லாம் வந்து இறைவனா அவங்க பார்க்கல, மனிதர்களா அவங்க எல்லாம் நினைச்சிட்டாங்க. சாதாரண மானிடனா நினைச்சு பார்த்துருக்காங்களே தவிர இறைவனோட உன்னத தன்மையை உணராம பார்த்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். 54 படிங்க மாதாஜி. பக்தியா துவ அனன்யா சக்ய அகம் ஏவம் விதோ அர்ஜுன ஞாதும் திரஷ்டும் ச தத்வேன பிரவேஷ்டும் ச பரந்தவ. எனது அன்பு அர்ஜுனா, உன் முன் நிற்கும் என்னை கலப்பற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்று நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களில் உன்னால் நுழைய முடியும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. இப்ப வந்து பகவான் என்ன சொல்றாரு? உன் கண் முன்னாடி நிக்கக்கூடிய இந்த 2 கை ரூபத்தை, அதாவது கிருஷ்ண ரூபத்தை வந்து யாரால உணர முடியும் பகவான் அப்படின்னா? பக்தி தொண்டு செய்யறவங்களால மட்டும், பக்தர்களால மட்டும். அது எப்படிப்பட்ட பக்தி? தூய கலப்பற்ற பக்தி. அதுதான் அனன்ய பக்தின்னு சொல்லக்கூடிய. அந்த அனன்ய பக்தி யார் செலுத்துறாங்களோ அவங்களால மட்டும்தான் அந்த இறைவனை அவரு துவாபர யுகத்துல வந்து கிருஷ்ணனா அவதாரம் பண்ண பேரு எத்தனை பேரால அவர் இறைவன் உணர முடிச்சது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சொற்பம். விதுரர், பீஷ்மர், அப்புறம் வந்து யாரு மற்றவங்களுக்கெல்லாம் வந்து அப்பப்ப காட்டுவாரு, தன்னுடைய சக்தியை காட்டுவாரு, ஆனா மறைச்சிடுவார். பலராமர், இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் பேருக்கு மட்டும்தான் அவர் இறைவன் தெரியும். மற்ற பேரெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? அவரு வந்து துவாரகை ராஜா, அப்புறம் வந்து மதுராவின் இளவரசன், அவர் வந்து கோகுலத்தில் வசிக்கக்கூடிய இடைச்சிறுவன், அப்படிதான் நினைச்சாங்க. அவரை வந்து இறைவனே யாருமா உணர முடியல. அப்ப யாரால உணர முடியும்? பக்தி, தூய பக்தி செய்யறவங்களால மட்டும்தான் பகவானை புரிஞ்சு கொள்ள முடியும். என்னை வந்து நீ இந்த வழியில மட்டும்தான் என்னோட ரகசியங்கள்ல உன்னால நுழைய முடியும் அர்ஜுனா அப்படின்னு வந்து பகவான் அர்ஜுனனுக்கு சொல்ற மாதிரி நமக்கு சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். 55 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் படிக்கிறேன். படி. அத்தியாயம் 11 ஸ்லோகம் 55. மத் கர்ம க்ரூன் மத் பரமோ மத் பக்த சங்கவர்ஜிதः நிர்வைர சர்வ பூதேஷு யசமாம் ஏதி பாண்டவ. எனதன்பு அர்ஜுனா, எவனொருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளின் களங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகிறானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களிடத்தும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ வந்து பகவான் வந்து அவருடைய உலகத்துக்கு, அவருடைய இயற்கை நித்திய உலகத்துக்கு, கோலோக விருந்தாவனத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னா என்ன வழி அப்படிங்கிறத இந்த ஒரு ஸ்லோகத்திலேயே நம்ம சொல்லிட்டாரு. எப்படி நம்ம இறைவன்கிட்ட போக முடியும்? இந்த பௌதிக உலகத்துல இருந்து அவருடைய உலகத்துக்கு போகணும்னா நாம் என்ன செய்யணும்? எல்லா உயிர்களிடத்தும் நண்பன், எல்லா உயிர்கள்ட்டையும் நம்ம என்ன செய்யணும்? சமநோக்கு. நம்ம படிச்சோம்ல, வித்யா வினய சம்பன்னே பிராமணேக விகஸ்தினி சுனி ஜெய்வ சௌபாகேச்ச அப்படின்னு. அந்த மாதிரி எல்லா உயிர்கள்ட்டையும் ஒரு ஆத்மா இருக்கு, உள்ளுக்குள்ள பரமாத்மா இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம சமதர்ஷம், எல்லாரையும் சமமா பார்க்கக்கூடிய, எல்லாரையும் நண்பனா பார்க்கக்கூடிய அந்த மனோபாவத்தை நம்ம வளர்த்துக்கணும். பாரபட்சம் வச்சுக்கூடாது, எதிரி இன்னும் நண்பனும் வச்சுக்க கூடாது. அப்படிப்பட்ட நிலையில இருக்கிறவனால பகவானை சென்றடைய முடியும். அப்புறம் தன்னுடைய வாழ்வின் பரம இலக்கு, நம்ம இறைவனுடைய நம்மளுடைய குறிக்கோள் என்ன? நம்ம எதுக்காக பிறந்து வந்திருக்கிறோம்? பிறந்து வந்தது நம்மளுடைய விருப்பத்தின் பேர்ல வந்துட்டோம். ஆனா நம்ம திரும்பி போக வேண்டிய இடம் எது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்மளோட குறிக்கோள் எது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, பகவான் கிருஷ்ணரை சென்றடைவது, அதுதான் நம்மளுடைய குறிக்கோள் நம்ம வச்சுக்கணும். அப்படிப்பட்டவனால இறைவனை சென்றடைய முடியும். அடுத்தது என்ன செய்யணும்? எனக்காக செயல்படுவார். எல்லா செயல்களையும் பகவானை திருப்திப்படுத்துறதுக்காகவே
நம்ம ஒவ்வொரு காரியங்களும் எல்லா செயல்களையும் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லி செஞ்சாலே பகவானுக்கு அர்ப்பணமாயிருந்தது. அந்த மாதிரி செயல்படக்கூடியவனும். அடுத்தது மனக்கற்பனை, பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனை. பலநோக்கு செயல்கள்னா என்ன? நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதோட பலனை எதிர்பார்ப்போம். ஆபீஸ் போறோமா, அதுல இருந்து வரக்கூடிய அந்த வருமானத்தை எதிர்நோக்கித்தான் நம்ம ஆபீஸ்க்கு போறோம், ஒரு வேலைக்கு போறோம், எதுவும் செய்யறோம். ஒருத்தருக்கு ஒரு பொருளை தானம் கொடுத்தா கூட நம்ம என்ன பண்ணுவோம், அதனால நமக்கு நல்ல பேர் கிடைக்குமா, அவங்க நம்மளை பாராட்டுவாங்களா, இல்ல நம்மள்ட்ட அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுவாங்களா, நம்மளை புகழ்வாங்களா, ஏதோ ஒண்ணு நம்ம என்ன செய்யறோம், பலனை எதிர்பார்த்து ஒரு காரியம் செய்யறோம். அதுல இருந்து விடுபடணும். எல்லா பலனையும் பகவானுக்கு அர்ப்பணிச்சு மனக்கற்பனைகளின் களங்கங்களிலிருந்து நாமளே என்ன பண்றோம், தத்துவமா பகவான் இதுதான் கடவுள், இதுதான் கடவுள்னு பலவிதமான கடவுள்களை நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அது எல்லாமே இல்லை. எல்லாத்துக்கும் முழுவதும் கடவுள் யாரு? பகவான் கிருஷ்ணர் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து அவருக்காக நம்ம இதுல இருந்து நம்ம களங்கங்கள், மனக்கலங்கங்கள்ல இருந்தெல்லாம் விடுபட்டு 6 விதமான களங்கங்கள் நம்மள்ட்ட இருக்கு. அதுல இருந்து எல்லாம் முற்றிலுமா நம்ம விடுபடுறானோ அப்படிப்பட்டவன் என்னை அடைவான். அப்புறம் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவன். தூய பக்தி தொண்டுனா என்ன? பகவானுக்கு பணம் இருக்கிறவங்க பணத்தை கொடுத்து நம்ம பகவானுடைய கோயில் கட்டுறதுக்கோ, இல்ல அவருடைய அவரு பிரசங்கம் பண்ற இடத்துக்கு நம்ம நம்மளால முடிஞ்ச உதவியோ, இல்ல கோசாலைக்கோ, இல்ல அவங்க புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணாங்களா, அந்த புக்கை வாங்கி இல்லாதவங்களுக்கு கொடுத்தோம், இந்த மாதிரி ஒரு தொண்டு செய்யறது, அது ஒரு பக்தி தொண்டு. அது முடியலையா, பணம் இல்லையா, பரவாயில்ல, நாம உடலால செய்யலாம். கோயில்ல போய் நம்ம என்ன செய்யலாம், அந்த கோயிலை தூய்மைப்படுத்தலாம், கூட்டலாம், போட்டு துடைக்கலாம், பூ கைங்கரியம், பூ கட்டலாம், பறிக்கலாம், நந்தவனத்துல பூ பறிச்சு மாலை தொடுத்து கொடுக்கலாம், அந்த இடத்த சுத்தப்படுத்தி நம்ம அழகா கோலம் எல்லாம் போடலாம், பகவானுக்கு பிரசாதம் செய்யலாம், பகவானோட பிரசாதத்தை நம்ம சுவீகரிச்சுக்கலாம். இப்படி பலவிதமான பக்தி தொண்டு இருக்குது. ஒரு வைஷ்ணவருக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு உதவி பண்ணலாம். இப்படி பலவிதமான பக்தி தொண்டு, இதெல்லாம் பகவானுக்கு விருப்பமானவை. அதெல்லாம் நம்ம செய்யும் பொழுது நாம எங்க போவோம்? நிச்சயமாக என்னை அடைகிறான். பகவான் சொல்லிட்டாரு, எனது அன்பு அர்ஜுனா, யாரெல்லாம் என்ன அடைவாங்க அப்படின்னா, என்னோட பக்தி தொண்டில ஈடுபட்டிருக்கவன், பலநோக்கு செயல் கற்பனையில இருந்து எல்லாம் மனக்கற்பனையில இருந்தான் விடுபட்டவன், அப்புறம் எனக்காக செயல்படுபவன், அப்புறம் என்னையே வாழ்வின் பரம இலக்காக வச்சிருக்கக்கூடியவன், அப்புறம் எல்லா உயிர்களிடத்தும் நண்பனாக இருக்கக்கூடியவன். எத்தனை பேரும் எங்க அடைவாங்க? என்னையே அடைவாங்க. பகவான் என்ன செய்யறாரு? பிளைட்டை கொடுத்து அனுப்புவாரு, அதுக்கு ஒரு பைலட் போட்டு அனுப்புவாரு. விஷ்ணு தூதர்கள் தான் பைலட்டு. பிளைட் எது? இங்க இருந்து வர புஷ்பக விமானம். அதுல நம்மள அப்படியே அழகா ஜம்முன்னு கொண்டு போயிடுவாங்க. வைகுண்டத்துக்கோ இல்ல கோலோகத்துக்கோ நம்ம போகணும்னா பகவானே நம்மள அழைச்சிட்டு போயிடுவாரு அப்படிங்கிறத இதுல தெரியணும். இப்ப நாம இந்த சாப்டர்ல இருந்து நம்ம என்ன உணர்றோம்? பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறவன், தூய பக்தி செய்யறவனால மட்டும்தான் இறைவனை சென்று அடைய முடியும் அப்படிங்கிறத நாம உணர்ந்து கொள்றோம். இதுதான் இன்னைக்கு நம்ம இந்த சாப்டர். இது சாப்டரோட சுருக்கம். இது யாருக்காச்சும் பலஸ்ருதி சொல்ல தெரியுமா, இல்ல நான் சொல்லிடவா? ஓகே, நானே சொல்லுவேன். ஓம் தத்சதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே விஸ்வரூப தர்ஷனயோ ஏகாதசாத்தியாயः சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து. வாஞ்சாகல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதீதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராமா ஹரே ராம ராம ஹரே ஹரே. Hare Krishna. Thank you. Thank you, Mataji. ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா devotees, thank you so much. உங்களுக்கு Thank you, Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாருக்காச்சும் இந்த சாப்டர்ல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா இப்ப நீங்க கேட்கலாம். மாதாஜி, சொல்லுங்க மாதாஜி. ஆக்சுவலா அர்ஜுனன் கிருஷ்ண பகவானுக்கு நண்பனாக இருக்கிறது மன்னிப்பு கேட்டுக்கிறார் இல்லையா? நண்பனாக நினைச்சேன், அப்படி நினைச்சதுக்கு தப்பு பகவான் அப்படி இல்ல நண்பனா நினைச்சதுக்காக அவர் மன்னிப்பு வைக்கல மாதாஜி. நண்பனா இருக்கும் பொழுது, நண்பனா நினைச்சு பழகும் பொழுது அவர் கூப்பிடுறாரு, ஏ கிருஷ்ணா, ஏ சகேதி அப்படின்னு அவரை கண்டபடி கூப்பிடுறாரு. ஃப்ரெண்ட்ஸா எப்படி கூப்பிடுவோம்? வாடா போடான்னு கூப்பிடுவோம் இல்லையா? வாடி போடின்னு லேடிஸ்ல கூப்பிடுற மாதிரி ஆண்கள் வாடா போடான்னு எல்லாம் சொல்லுவோம் இல்லையா? அப்படி அவமரியாதையா இப்ப அவர் நினைக்கிறாரு. பகவான் அவருடைய உச்ச சொரூபம், அவருடைய உன்னத தோற்றத்தை பார்த்தோன்னா
நான் வந்து தவறுதலா உன்னை அழைச்சிருக்கிறேனே, பகவான்கிறது தெரியாம சாதாரண நண்பனை அழைக்கிற மாதிரி அழைச்சனேன்னு அப்படி வருத்தப்படுறாரு. மற்றபடி ஒரு நண்பனா இருந்ததுக்கு வருத்தப்படல. அப்படி இருக்கும்போது அவர் அந்த மாதிரி வாடா போடான்னு எல்லாம் சொல்லி ஒரே படுக்கையில ஒன்னா சாப்பிட்டெல்லாம் படுத்திருக்கிறாங்க 2 பேருமே. அதெல்லாம் இருக்குது. அத அப்படி நினைச்சிட்டேனேன்னு சொல்லி வருத்தப்படுறாரு. ஓகே ஓகே. இல்ல ஏன் இது வந்ததுன்னா அந்த குச்சேலன் இவரு கிருஷ்ண பகவானோட நட்பும் அதே மாதிரி தானே ரொம்ப ஆமா, ரொம்ப இணக்கமான ஒரு நட்பு இல்லையா? இணக்கமான நட்பு. அப்படிதான் அர்ஜுனனும் கிருஷ்ணரும் இணக்கமான ஒரு நட்பு. அதனாலதான் அவர் அப்படி வந்து ஒன்னா விளையாண்டுருக்காங்க, ஒன்னா சாப்பிட்டுருக்காங்க, ஒன்னா தூங்கி இருக்கிறாங்க. அப்போ உரிமையோட அவர் கூப்பிட்டு இருக்கிறாரு. ஆனா இப்ப அவருடைய அந்த விஸ்வரூபத்தை பார்த்தோம்னா அவருக்கு வந்து அவ்வளவு சக்திகள் இருக்கா, பகவானுக்கு இவ்வளவு சக்திகள் இருக்க இறைவனா நம்ம சாதாரணமா நினைச்சிட்டோமே அப்படின்னு நினைச்சு அவர் வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்கிறாரு. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணன். வேற யாருக்காச்சும் ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? மாதாஜி கிளாஸ் நல்லா இருந்தது. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் பகவானோட அதையும் சொல்லணும்னு நினைச்சேன். ரொம்ப அற்புதமா இருந்தது உங்க விளக்கங்கள். அந்த ரொம்ப சிம்பிளா அழகா சொன்னீங்க. நல்லா கதை இருந்தது. அப்படியே மனசுக்குள்ள அப்படியே உள்ள அப்படியே மனசுல அப்படியே பதிஞ்சு இருக்குது, பதிஞ்சிருச்சு அப்படியே. பகவானை மறக்காது. பத்தி பேசணும், பகவானை பத்தி சொன்னோம்னாலே அது தன்னால வந்துரும் மாதாஜி. அது உங்க 11ஆவது சாப்டர்ல யாருக்கு எந்த டவுட்ஸ் இல்லையே? இல்லைங்க மாதாஜி, எல்லாம் கிளியரா புரிஞ்சுது. கிளியரா புரிஞ்சுது. சில Thank you so ஸ்லோகங்கள் தான் வாய்க்குள்ள நுழையல, மத்தபடி எல்லாம் புரிஞ்சுது மாதாஜி. அது படிக்க படிக்க வந்துரும் மாதாஜி. இப்பதானே பழகுறீங்க. இன்னும் போக ஆமாங்க. போக நீங்க இந்த குரூப்பை விட்டு விலகவே விலகாதீங்க. இது ஃபர்ஸ்ட் லெவல் நீங்க படிக்கிறீங்க. அடுத்த லெவல் வந்து செகண்ட் லெவல் இருக்கு, தேர்ட் லெவல் இருக்கு, ஃபோர்த் லெவல், ஃபிஃப்த் லெவல்னு 5 லெவல் படிச்சா பக்தி சாஸ்திரிங்கிற பட்டம் வாங்கலாம். நல்லா முடிச்சுட்டேன். அடுத்தது பாகவதம், வைபவம், பக்தி வைபவம் அதெல்லாம் படிக்கலாம். நிறைய வந்து கத்துக்கலாம். உங்களோட இதுல வந்து என்ன செய்யணும்னா, நமக்கு வந்து இவ்வளவு ஃப்ரீயா யாருமே சொல்லி தர மாட்டாங்க. உபநிஷத்து சொல்லி தராங்க, நெக்ட் ஆஃப் டிவோஷன், நெக்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், இதெல்லாம் வந்து தமிழ்ல தான் எல்லாமே உங்களுக்கு அழகா சொல்லி தருவாங்க. அதனால எல்லாமே படிச்சு நீங்க எல்லாமும் எங்களை போல வருங்காலத்துல இந்த மாதிரி வந்து சொல்லி கொடுக்கணும் நிறைய பேருக்கு. அதுதான் எங்களுடைய ஆசை. ஒவ்வொரு ஸ்டேஜ் இப்படியே நீங்க சொல்லி கொடுத்துட்டு இருப்பீங்களா மாதாஜி? ஆமா, ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டேஜா கிளாஸ். இது 18 கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப அடுத்தது 18 கிளாஸ் அந்த மாதிரிங்களா மாதாஜி? 18 கிளாஸ் இல்ல மாதாஜி. செகண்ட் லெவல் வந்து ஒரு 4 மாசம் நடக்கும். அது கொஞ்சம் ஓ, டீடைல். இப்ப நீங்க வந்து ஓ, 18 ஓ. சாப்டர்ல வந்து குறிப்பா கொஞ்சம் ஸ்லோகம் தானே படிக்கிறீங்க. ஆமா. அப்ப எல்லா ஸ்லோகத்தோட விளக்கமும் உங்களுக்கு சொல்லி கொடுக்கும். ஓ, 700 அது டெய்லி மாதாஜி, அது டெய்லி இருக்குமா செகண்ட் லெவல்ல? இல்ல இல்ல. ஆனா 4 மாசத்துல முடிக்கணும்னா டெய்லி வைப்பாங்க. முன்னெல்லாம் ஓகே வாரத்துக்கு 2 கிளாஸ் வச்சாங்க. இப்ப 4 மாசம் ஒரு குறிப்பா காலம் கொடுக்குறாங்க. அந்த டயத்துக்குள்ள முடிக்கணும்னா டெய்லி இருக்கும். சனி ஞாயிறு வேணா நம்ம ஆஃப் ஓகே இதே ஓகே டைம் தான் ஃபாலோ ஓகே. பண்ணுவாங்களா மாதாஜி? 2 டைம் இருக்கும் மாதாஜி. உங்களுக்கு சூட்டபிளான டயத்தை நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். 2 டைம் கொடுப்பாங்க. இது 18 நாள் கிளாஸ் முடிஞ்சுமே இது மாதிரி லிங்க் போடுவாங்க, நம்ம அதுல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். குரூப்ல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா செகண்ட் லெவல் வந்துடலாம். அத நில சதாச்சார்னு ஒரு கிளாஸ் இருக்கும். அது பக்தி சதாச்சார்னு, அது வந்து ஜென்ரல், அது எல்லாருமே சேர்ந்துக்கலாம். இதுல வந்து இந்த லெவல் 1 லெவல் 2ல எல்லாம் உங்களுக்கு வந்து சின்ன சின்னதா இப்ப இந்த குவிஸ் வைக்கிறாங்கல்ல, அது மாதிரி குவிஸ் மாதிரி வந்து நீங்க வந்து எக்ஸாம் எழுதி லெவல் அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்க பாஸ் பண்ணணும். சும்மா ஈஸியா தான் இருக்கும், ரொம்ப ஈஸியா இருக்கும், கஷ்டம்லாம் இருக்காது. ஆனா பக்தி சதாச்சாரங்கிறது உங்களுக்கு எக்ஸாம் எழுத தெரியல அப்படின்னு ஒரு எனக்கு வந்து இந்த இன்டர்நெட் எல்லாம் யூஸ் பண்ண தெரியலங்கிறவங்களுக்காக அதை வந்து காதால கேட்டுட்டு பக்தி நிலையில இருக்கலாம், முன்னேறலாம். அதுவும் தனியா நடக்குது. 2மே சேர்ந்துக்கலாம். எல்லாமே உங்களுக்கு சொல்லி தருவாங்க. அட்மின் இருக்காங்க இல்லையா, சண்முகம் பிரபு இருக்காருல்ல, அவர் வந்து எல்லாம் சொல்லி தர்றாரு. சொல்லி மங்களார்த்தி எல்லாம் கூட போடுறாரு அப்படியே. ஆமா, அதெல்லாம் சொல்லி கொடுத்துருவாரு. நீங்க என்ன செய்யணும், எப்படி வரணும் அப்படிங்கறதெல்லாம் சொல்லி கொடுத்துருவாரு. அழகு போல நீங்க வந்து எல்லாமே படிச்சுக்கலாம். எங்களை போல வருங்காலத்துல நீங்களும் அந்த மாதிரி ப்ரீச் பண்ணலாம். வந்து அழகா 4 பேர் பக்தர்களுக்கு சொல்லி உங்களுடைய ஆசீர்வாதங்கள் மாதாஜி. எல்லாரும் பகவானோட ஆசீர்வாதங்கள். அதே மாதிரி நீங்க வந்து அட்மினா வரலாம், நிறைய சேவை பண்ணலாம். இதெல்லாம் ஒரு சேவை தான் பகவானுக்கு. கிளாஸ் தொடங்கும் போது மாதாஜி எங்கேயோ போயிட்டு வந்தேன்னு சொன்னீங்களே, எங்கெங்கயோ யாத்திரை போயிட்டு வந்தீங்க? ஆமா, யாத்திரை வந்து எதுக்கு போயிருந்தேன் மாதாஜி, பூரி ஜெகநாத் யாத்திரை போயிருந்தேன்.